ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनेयशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा स्मा वदन्तिहं। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरि प्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपसिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे। सर्वं कृष्णार्पणमस्तु, सर्वं कृष्णार्पणम। ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், இன்னைக்கு நம்ம டே 9 சாப்டர் 9 பார்க்க போறோம் பகவத்கீதை. நம்ம இந்த சாப்டர்ஸ் டெய்லி ஜேர்னில நம்ம இன்னைக்கு பார்க்க போறது 9th சாப்டர். இதுல பகவான் மிக ரகசியமான அறிவு கொடுக்க போறாங்க. நமக்கு ஒரு ஞானமா கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆத்ம ஞானம் கொடுத்தாங்க, அப்புறம் பூரண கிருஷ்ண உணர்வுல இருக்கிறது அப்படிங்கிற அந்த ஞானம் கொடுத்தாங்க. இப்ப தூய பக்தி தொண்டு எப்படி பண்றதுங்கிற அந்த ஞானத்தை தர போறாங்க. சோ ஒரு ஞானமா பகவான் யாருக்கு, அர்ஜுனன் மூலமா நம்ம எல்லாருக்கும் சஃபர் ஆகிட்டு இருக்கக்கூடிய நம்ம எல்லா உயிர் வழிகளுக்கும் பகவான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நம்ம எல்லாரும் இந்த ஞானத்தை புரிஞ்சுக்கிறது மூலமா பகவத் தொண்டு செஞ்சு பகவான் கிட்ட நம்ம ஐக்கியப்படுத்திட்டு நம்ம எப்படி பரலோகத்தை அடையிறது, பரமனை எப்படி நம்ம ரீச் பண்றது அப்படிங்கிற விஷயத்த நம்ம யோசிக்கணும். அந்த விஷயத்த நம்ம செயல்படுத்த ஆரம்பிக்கணும். ஹரே கிருஷ்ணா. பாலாஜி பிரபு ஸ்கிரீன் தெரியாதா? எஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நம்ம பார்க்க போறது அத்தியாயம் 9 சாப்டர் 9 ராஜவித்யா ராஜகுய யோகம். அதாவது மிகவும் ரகசிய அறிவு. ராஜவித்யா அப்படின்னா கிங் ஆஃப் நாலேஜ். ஓகேவா? கிங் ஆஃப் நாலேஜ், அதுதான் அறிவின் அரசன் அர்த்தம். அந்த மாதிரி ஒரு உயர்ந்த ஒரு ஞானத்தை, ஒரு ரகசியமான ஞானத்தை பகவான் நமக்கு இப்ப கொடுக்க போறாங்க. மிகவும் ரகசிய அறிவு, மோஸ்ட் கான்பிடென்ஷியல் நாலேஜ். எப்படி வேணாலும் சொல்லலாம். இந்த சாப்டர் சொல்லலாம் மோஸ்ட் கான்பிடென்ஷியல் நாலேஜ் சொல்லலாம், அல்லது எப்படி சொல்லலாம், கிங் ஆஃப் நாலேஜ்னு சொல்லலாம். சரியா? அறிவின் அரசன். இதை இப்ப இங்க பகவான் கொடுக்க போறாங்க நமக்கு. நம்ம எல்லாரும் இதை கேட்டு தெரிஞ்சுட்டு எப்படி நம்ம அனன்ய பக்தி செலுத்தி பகவான் அடையிறது. சரியா? இதை நம்ம பார்க்க போறோம். இப்ப 7th 8th அந்த 2 சாப்டர்ஸ்ல என்ன சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னா, பகவான் ஒரு கிருஷ்ண கான்சியஸ் அந்த ஞானத்தை, கிருஷ்ண உணர்வு அப்படிங்கிற அந்த ஞானத்தை கொடுத்தாங்க நமக்கு. அது மிக ரகசியம். சரியா? சாப்டர் 2ல பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், சாப்டர் 2லயே ஒரு ஞானம் கொடுத்துட்டாங்க. சாங்கிய யோகம் சொல்லி கொடுக்கும் போதே நமக்கு சொன்ன ஞானம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆத்ம ஞானம். சரியா? அது ஆன்மீக ஞானம். உடல் வேறு, ஆத்மாங்கிறது வேறு. நீ ஆத்மாவும் உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆத்மாங்கிறது அழிவற்றவன், அவன் நித்தியமானவன், திவ்யமானவன். அவன் பகவான் பிரிஞ்சு வந்திருக்க சக்தி அப்படிங்கறதெல்லாம் பகவான் எங்க சொல்லிட்டாங்க, 2nd சாப்டர்ல சொல்லிட்டாங்க. சோ அங்கேயே ஆன்மீக ஞானம் விளக்கப்பட்டு விட்டது. அது ரகசியம். சரியா? 7 and 8 சாப்டர்ஸ்ல சொன்னது என்ன அப்படின்னா, பூரண கிருஷ்ண உணர்வோடு நம்மளுடைய செயலை எப்படி செய்யறது, இதை சொல்லி கொடுத்தாங்க. அப்படி செய்யறது மூலமா நம்ம என்ன பண்ண முடியுமா, பக்தி தொண்டு பண்ண முடியும். அது மூலமா பகவானை அடையலாம், பரத்தை அடைதல். ஓகேவா? நேத்து நம்ம பார்த்தது கிளாஸ்ல என்ன பார்த்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பிரயாண காலே அந்திம காலத்துல ஒருத்தவனால பகவானை நினைக்க முடிஞ்சது அப்படின்னா அவனோட பகவானுடைய திருநாட்டிற்கு செல்ல முடியும். அந்த பாசிபிலிட்டிஸ் ஆர் தேர் அப்படின்னு பகவான் அப்ப சொன்னாங்க. இப்ப இந்த அத்தியாயத்துல இந்த ராஜவித்யா ராஜகுய யோகத்துல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த குய்யம் அப்படிங்கறது என்ன அர்த்தம் அப்படின்னா, மிக மிக ரகசியமானது. இது அனன்ய பக்தி, தூய பக்தி தொண்டு, அதை செய்வது எப்படிங்கிற அந்த ஞானத்தை பகவான் இங்கே கொடுக்க போறாங்க. We get into the session. ஹரே கிருஷ்ணா. அதுக்கு முன்னாடி நம்மளோட இஸ்கான் பெங்களூரு டயட்டிஸ் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தாக்கு நம்மளோட பிரார்த்தனைகளை நம்ம சமர்ப்பிச்சுப்போம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. அத்தியாயம் 8 நம்ம நேத்தி பார்த்ததுல அர்ஜுனன் ஃபர்ஸ்ட் 2 கொஸ்டின் கேட்டாங்க. அதுக்கு அடுத்த 2 வெர்சஸ்ல பகவான் அதுக்கு பதில்கள் சொன்னாங்க. அடுத்தது இறந்த நேரத்துல கிருஷ்ணரை எப்படி நினைவு கொள்றது அப்படிங்கறத பகவான் சொல்லி கொடுத்தாங்க. 8.5 8 வரைக்கும் பார்த்தோம். அடுத்தது யோக மிஸ்ரா பக்தியால் கிருஷ்ணாவை நிறைவில் கொள்வது. நம்ம பக்தி தொண்டு செய்யறது மூலமா நம்மளால பகவானை எப்படி ஞாபகம் வச்சுக்க முடியும், அதை சொல்லி கொடுத்தாங்க. தூய பக்தியால் கிருஷ்ணரை நினைவுபடுத்துதல். சரியா?
அடுத்தது பொருள் உலகம் மற்றும் ஆன்மீக உலகம். இந்த உலகத்துக்கும் பகவான் இருக்கக்கூடிய இருப்பிற்கும் என்ன வித்தியாசம், இது எந்த மாதிரி தன்மையை கொண்டது, ஆன்மீக உலகம் என்ன மாதிரி தன்மையை கொண்டது, அதையெல்லாம் 8.17-22 வரைக்கும் பார்த்தோம். கிருஷ்ணரை பெறுவதில் தூய பக்தியின் உச்சநிலை. அவங்களோட இடத்தை அடையணும், பகவானோட திருவடிக்கு நம்ம செல்லணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அப்ப நம்ம செய்யக்கூடிய அந்த பக்தியானது எப்படி இருக்கணும் அப்படின்னா களங்கமற்ற பக்தியா இருக்கணும். அன்டிவியேட்டட். நம்மளோட பாதை எப்படி இருக்கணும் அப்படின்னா நேராக, மிக நேராக பகவானோட திருநாட்டுக்கு செல்ற மாதிரி நம்மளோட பாதையை நம்ம வழிவகுத்துக்கணும். இது எல்லாமே பகவான் சொல்லி கொடுத்தாங்க 8th சாப்டர்ல. இப்ப என்டரிங் இன்டு 9th. இதுல அத்தியாயத்தின் சுருக்கம் நம்ம பார்த்துருவோம். பகவத் ஐஸ்வர்ய ஞானம். ஓகேவா, பகவானுடைய ஐஸ்வர்யங்கள் அது என்னென்ன, அப்புறம் அவங்க சொல்லக்கூடிய மிக ரகசியமான ஞானம் என்ன அப்படிங்கறதுல 9.1 10 வரைக்கும் விளக்கப்படுது. அப்புறம் கிருஷ்ணரை அணுகும் வழிகள், பகவானை எப்படி நம்ம அணுகலாம் அப்படின்னா பலவித யோகங்கள் இருக்குது. ஓகே, தியான யோகத்தின் மூலமா அணுகலாம், கர்மயோகம் செய்யறது மூலமா அணுகலாம், நிஷ்காம கர்மயோகம், ஞான யோகம், அப்புறம் பக்தி யோகம். இந்த மாதிரி பலவிதமான யோகங்கள் இருக்குது. அதுல பகவான சொல்லிட்டாங்க அந்த ஏணிப்படிகள்ல முதல்ல இருக்கிறது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா பக்தி யோகம் தான். பகவான் நம்ம ரொம்ப ஈஸியா நம்மளால எந்த விதமான கஷ்டங்களும் அடையாம நம்மளால தினசரி வேலைகளை செய்து கொண்டே நம்மளால எப்படி பகவான் அடைய முடியும் அப்படின்னா அதுக்கு ஒரே வழி, ஒரே சாலச்சிறந்த வழி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பக்தி யோகம் தான். நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாத்தையும் பகவானுக்கு அர்ப்பணிக்கிறது தான் என்ன அப்படின்னா ஒன் ஆஃப் த டிவோஷனல் சர்வீஸ். அந்த டிவோஷனல் சர்வீசஸை தொடர்ந்து நம்ம செஞ்சுக்கிட்டு பலன், அதோட விளைவு இதை பத்தி எதையும் சிந்திக்காம பூரண கிருஷ்ண உணர்வுல இருக்கிறோம் அப்படிங்கிறது தான் என்ன பகவானை அணுகும் வழிகள். அதெல்லாம் இதுல 11.11 9.25 வரைக்கும் சொல்லப்பட்டிருக்குது. அப்புறம் பிரத்யேக பக்தியின் இனிமை, பகவான் மேல நம்ம தனிப்பட்ட முறையில செலுத்தக்கூடிய பக்தி. சரியா, அவங்க என்ன அப்படின்னா நிஷ்காம கர்ம யோகின்னு எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா எந்த செயல், தன்னை சுற்றி இருக்கிறது எதுவுமே இல்லாம எந்த பற்றுதலும் இல்லாம எப்படி அவங்க பாட்டுக்கு ஒரு தன்னுடைய வேலைகள் மேல அவங்க அந்த பலனை எதிர்பார்க்காம ஒரு வேலை செய்யறாங்களோ அது மாதிரி பக்தர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா பிரேம பக்தியில மூழ்கி இருப்பாங்க. ஓகேவா, பக்தி நிலைகள்ல நம்ம 9 விதமான பக்தி நிலைகள் பார்த்தோம்ல. ஸ்ரத்தா, முதல்ல என்ன அப்படின்னா பகவான் மேல நம்பிக்கை வைக்கணும். நம்பிக்கை இல்லை அப்படின்னா பகவானை அறிந்து கொள்ளவே முடியாது அப்படின்னு பகவான் சொல்லிடுறாங்க. ஓகே, நம்பிக்கை வைக்கணும். அப்புறம் பஜனை கிரியா, அப்புறமேட்டு எல்லாரும் அனர்த்த நிவர்த்தி, நம்மள்ட்ட இருக்கிற என்னென்ன நம்மள்ட்ட கலங்கங்கள் இருக்கோ எல்லாத்தையும் தொடச்சிடணும். அப்புறம் அசோசியேஷன், டிவோட்டிஸ் அசோசியேஷன் வேணும். அப்புறம் நிஷ்டா, அப்புறம் ருச்சி, அப்புறம் பாவா, அப்புறம் பிரேமா அப்படின்னு நம்ம பக்தி நிலையை உயர்த்திக்கிட்டே போறோம்ல. அந்த இதுல இருக்கிற உயர்ந்த நிலை என்ன அப்படின்னா பிரேம பக்தி. பிரேம பக்தியை செலுத்துறோம் அப்படிங்கிறது தான் பிரத்யேக பக்தி. அது ஒரு இனிமை, அது ஒரு எக்ஸ்டசி நிலைமையில கொண்டு போயிட்டுரும். ஒரு நம்ம எப்படி இருப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளே மறந்துருவோம். நம்ம என்ன செய்யறோம், நம்ம கத்தி பாடுறோமா இல்லாட்டி நம்ம அமைதியா இருக்கோமாங்கிற அந்த எண்ணம் கூட நமக்குள்ள வராது. இது மாதவேந்திரபுரின்னு இன்னைக்கு அந்த ஸ்டோரி வரும். மாதவேந்திரபுரி அவங்க அந்த கோஸ்வாமியோட ஸ்டோரி இன்னைக்கு வரப்போறது. அவங்க எப்படி இருப்பாங்கன்னா கிளவுட்ஸ் அப்படியே மழை பெய்யறதுக்காக கிளவுட்ஸ் அப்படியே இருக்கும்ல, ஒரு டார்க்கா அந்த கிளவுட் ஃபார்ம் ஆயிருக்கும்ல, அதை பார்த்த உடனே அவருக்கு எப்படி இருக்குமா பகவான் கிருஷ்ணரை தரிசனம் பண்ண மாதிரி ஆயிடுமா, பகவானை நான் சேவிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு ஒரு பிரேம நிலைக்கு அவங்க போயிடுவாங்களாம். அதுதான் அந்த பிரத்யேக பக்தி. அது ஒரு இனிமையை தரக்கூடியது. அது 9.26 34 வரைக்கும் இது சொல்லப்பட்டிருக்குது. சின்ன இதுதான் சாப்டர் தான் இது. 34 ஸ்லோகாஸ் உள்ள சாப்டர். இப்ப ஃபர்ஸ்ட் ஸ்லோகா போறோம். மாதாஜி 9.1 வாசிச்சு கொடுங்களேன். ओम श्री कृष्ण परब्रह्मणे नमः। श्रीमद्भगवद्गीता अथ नवमोऽध्यायः। राजविद्या राजगुह्य योगः। श्रीभगवानुवाच इदं तु ते गुह्यतमं प्रवक्ष्याम्यनसूयवे ज्ञानं विज्ञानसहितं यज्ञात्वा मोक्षसे शुभात्। हरे कृष्ण। புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எனதன்பு அர்ஜுனா, நீ என்றுமே என்னிடம் பொறாமை கொள்ளாதவன் என்பதால் எதனை அறிவதால் ஜட உலகின் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவாயோ அந்த மிக ரகசியமான ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் உனக்கு நான் அளிக்கிறேன். இதுல ஃபர்ஸ்ட் குவாலிட்டி என்ன அப்படின்னா பகவானோட இந்த ஞானத்தை நமக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா முதல் குவாலிட்டி என்ன நமக்கு தேவைப்படுது, பொறாமை இல்லாம இருக்கணும். பகவான் மேல பொறாமை கொண்டவனுக்கு பகவான் இந்த ஞானத்தை சொல்லல, அவங்களுக்கு அது சொல்லப்படக்கூடாது அப்படின்னு பகவான் கடைசியா எச்சரிக்கை விடுவாங்க. என்னிடம் பொறாமை இல்லாதவனாக அர்ஜுனன் இருந்ததுனாலதான் அர்ஜுனனை தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஓகேவா, சோ பகவான் நம்பிக்கை வைக்கணும் அப்படின்னா முதல் பகவான் மேல நம்ம பக்தி செலுத்தணும் அப்படின்னா என்னென்ன வேணும் அப்படின்னா பொறாமைங்கிற குணம் இருக்கக்கூடாது, நம்பிக்கைங்கிற குணம் அதிகமா இருக்கணும். ஓகேவா, எது கூடாது எது தேவை அப்படிங்கிற ரெண்டுத்தையுமே 9.1 and 3 பகவான் சொல்லியிருக்காங்க. 1ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா பொறாமை இருக்கக்கூடாது,
பொறாமை இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க சொல்றதை நம்ம என்ன செய்ய மாட்டோம் அப்படின்னா நம்ப மாட்டோம். ஃபர்ஸ்ட் விஷயம் அதுதான். பகவான் மேல யாருக்கு பொறாமை கொண்டவனுக்கு நம்பிக்கை வராது. நம்பிக்கையே இல்லைன்னா அந்த பாதையில அவனால முன்னேறி செல்ல முடியுமா? செல்ல முடியாது. ராவணன், கம்சன் இந்த மாதிரி எல்லாம் இருந்தாங்க. அசுரகுணம் படைத்தவர்கள், அசுரகுணம் படைத்த அரக்கர்கள், அவங்க எல்லாருக்குமே என்ன நினைவு இருந்தது அப்படின்னா, தானே கடவுள், தானே பிரம்மா, நம்ம தான் வந்து எல்லாத்துலயும் சிறந்தவர்கள், பலசாலி, எல்லா ஆற்றலும் நமக்கு இருக்கு அப்படிங்கிற எண்ணம் மிகுந்தவர்கள். சோ அவங்களுக்கு கண்ணெதிர்க்க பிரத்யட்சமா பகவான் தோன்றினாலும் கூட அவங்களால என்ன செய்ய முடியாது, அவங்க நம்ப மாட்டாங்க. இதே ஆற்றல் தானே எனக்கும் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க பேசுவாங்க. ஏன் அப்படின்னா பகவான் மேல அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பொறாமை, அந்த குணம் யாருக்கிட்ட இல்ல அப்படின்னா அர்ஜுனன் கிட்ட இல்ல. ரொம்ப சப்மிசிவா எப்பவுமே பகவான் என்ன சொல்றாங்களோ அதை கேட்டு தெரிஞ்சுக்கிற இடத்துல அர்ஜுனன் இருக்கிறதுனால பகவான் சொல்றாங்க, இந்த மிக ரகசியமான ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் நான் உனக்கு அளிக்கிறேன். பகவான் கிட்ட என்னென்ன இருக்கு? 6 ஆப்புலன்சஸ் ஃபுல், அந்த அந்த எல்லா விதமான ஐஸ்வர்யங்களும் வந்துட்டு ஃபுல்ஃபில்டா இருக்குது. அவங்களோட டிஃபரெண்ட் பொட்டன்சிஸ் இருக்குது. இன்டர்னல் பொட்டன்சி, எக்ஸ்டர்னல் பொட்டன்சி, ஓகே, மார்ஜினல் பொட்டன்சி, இத்தனை இருக்குது. இதெல்லாம் நேற்று கிளாஸ்ல நம்ம பார்த்திருக்கோம். அப்புறம் அவங்களோட எனர்ஜி, அவங்கதான் எனர்ஜி, அவங்கதான் எனர்ஜெட்டிக்கும் கூட, அவங்கதான் சக்தி கொடுக்கறவங்க. அப்புறம் அந்த சக்திக்குள்ளேயே இருந்து அந்த அந்த நடைபெற வைக்கிறதும் யாரு அப்படின்னா பகவான் தான். ஓகேவா? இந்த ஜட இயற்கையை அவங்க படைச்சிடுறாங்க, படைச்சிட்டு அவங்க அதுல இருந்து தள்ளிதான் இருக்கிறாங்க. பட் ஜட இயற்கையில வாழக்கூடிய நம்ம உயிர்வாழிகளுக்கு உள்ளரையும் வந்து என்னவா இருக்கிறாங்க? பரமாத்மாவா உறைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அவங்க இருக்கும்போது, வீட்டு இருக்கும்போது அவங்க இந்த உயிர்வாழி உள்ள இருக்கிற இந்த ஆத்மா என்ன செய்யறான் அப்படிங்கறத சாட்சியா இருந்து கண்காணிச்சுட்டு இருக்கிறாங்க. சோ அந்த ஜட இயற்கையை படைச்சதுனால அவங்களை நம்ம என்னன்னு சொல்றோம் அப்படின்னா எனர்ஜின்னு சொல்றோம். அப்புறம் தென் அவங்க எனர்ஜெட்டிக்காவும் நம்மளுக்குள்ளேயே அவங்க இருந்துகிட்டு நம்ம எல்லாரையும் அவங்க வந்து கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஓகேவா? அதுல அவங்க என்ன ஆகல, மிக்ஸ்அப் ஆகல, மிங்கிள் ஆகல, அதுல இருந்து தனித்து இருக்கிறாங்க. இந்த விஷயத்த நம்ம இங்க புரிஞ்சுக்கணும். சோ பொறாமை இல்லாத ஒரு காரணத்தினால் ஜட உலகின் துன்பங்களிலிருந்து விடுதலை அடையும் அந்த ஞானத்தை அர்ஜுனனுக்கு இப்ப பகவான் சொல்ல போறாங்க. ஜட உலகின் துன்பங்களிலிருந்து விடுதலை அடைவதுன்னா என்ன அர்த்தம்? இங்க இருந்து நம்ம என்ன செய்யறது, நம்மளோட டெத் பர்த் சைக்கிளை நம்ம கம்ப்ளீட்டா முடிச்சுக்கிட்டு நம்ம பகவானோட திருவடியை சேர்றதுதான். இங்க இருக்கிற துன்பம், அந்த மிசைரிங்கிறது என்ன அப்படின்னா 3 fold மிசைரிஸ் பார்த்தாச்சு. டிஃபெக்ட்ஸ் ஆஃப் பர்த், அத ஜென்மம், மிருத்யு, ஜரா, வியாதி 4 படிச்சிருக்கோமா? இங்க பர்த், நம்ம பிறந்துட்டோம் அப்படின்னா நமக்கு அடுத்தது என்ன ஆகும்? நமக்கு வயோதிகம் வரும், அடுத்தது நமக்கு டிசீஸ் வரும், ஓகே, வியாதிகள் வரும், அண்ட் தென் நமக்கு மரணம் அப்படிங்கிறது நிச்சயம். இதுல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நம்மளோட காரியங்களை நம்ம நல்ல விதமாவே செஞ்சுட்டு போனோம், புண்ணிய விளைவுகள் கொடுக்கக்கூடிய காரியங்களை செஞ்சுட்டு போனோம்னா ஒன்ஸ் வி பிரேக் தட் செயின், ஏதோ ஒரு காலகட்டத்துல நம்மளால என்ன பண்ண முடியும், அந்த செயினை பிரேக் பண்ண முடியும். அந்த பர்த் டெத் சைக்கிள் செயினை பிரேக் பண்ணிட்டு நம்ம பகவான் கிட்ட போக முடியும். இதுதான் என்ன அப்படின்னா ஜட உலகின் துன்பம். சொல்லியிருக்கோம்ல, துக்காலயம் அசாஸ்வதம், நேற்று கிளாஸ்ல பார்த்தோமா? அதனால இந்த துன்பத்திலிருந்து விடுதலை அடைவதற்கான ஞானத்தை நான் இப்போது உனக்கு உபதேசிக்கிறேன், நீ கேட்பாயாக அப்படின்னு பகவான் சொல்றாங்க. 9.2 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ராஜவித்யா ராஜகுக்யம் பவித்ரம் இதமுத்தமம் பிரவக்ஷ்யாவகமம் தர்மியம் சுசுகம் கர்த்தும் அவ்யயம். ஹரே கிருஷ்ணா. ராஜவித்யா ராஜகுயம், இப்பதான் இதுலதான் என்ன சொல்ல போறாங்க அப்படின்னா மிக ரகசியமான அறிவு பகவான் சொல்ல போறாங்க. அது எப்படிப்பட்ட அறிவு? பவித்ரம் உத்தமம், ஓகேவா? அது தூய்மையானது, அப்புறம் மிக உயர்ந்தது. இந்த அறிவு கல்வியின் அரசனும் எல்லா ரகசியங்களிலும் மிக ரகசியமானதும் மிக தூய்மையானதும் ஆகும். பவித்ரம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா தூய்மையானது, குய்யம் அப்படின்னா ரகசியமானது. தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால் இதுவே தர்மத்தின் பக்குவ நிலையாகும். ஓகேவா? இது அழிவற்றதும் பேரின்பத்துடன் செயலாற்றப்படுவதும் ஆகும். இது ஏன் அழிவற்றது, இது ஏன் எட்டர்னல் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, இந்த ஞானம் கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஆத்மா இந்த ஜட உலகத்துல இருக்க மாட்டான். இந்த ஞானம் கிடைக்கல அப்படிங்கறதுனாலதான் நம்ம என்ன செய்யறோம், இந்த துன்பங்களுக்குள்ளேயே உழண்டுட்டு இருக்கிறோம். இப்ப இந்த ஒரு விஷயம் நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை வச்சுட்டு நம்ம என்ன செய்வோம், முன்னேறதுக்கு பார்ப்போம்ல. ஓகேவா? அதேதான் இப்ப அர்ஜுனன் கிட்ட பகவான் சொல்றாங்க, இந்த ஞானத்தை கொடுப்பதனால் அர்ஜுனனுக்கு என்ன கிடைக்க போகுது? ஒரு அழிவற்ற ஒரு பராமகதி அப்படிங்கிறது கிடைக்க போறது, ஒரு பேரின்பத்துடன் செயலாற்றப்படக்கூடிய ஒரு விஷயங்கிறத அர்ஜுனன் இப்ப நிறைவேற்ற போறாங்க. ஆத்மாவுக்குன்னு சில செயல்கள்லாம் இருக்குல்ல, ஆத்மா வந்து எப்பவுமே செயலின்மையோட இருக்காதுன்னு நம்ம படிச்சிருக்கோம். கர்மா, அகர்மா, விக்கர்மால என்ன அப்படின்னா ஆத்மா வந்து எப்பவுமே செயலின்மையோட இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏதோ ஒரு செயலை அதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எந்த செயலை செய்யும் அப்படிங்கிறது வந்து அது வந்து புத்திக்கு கண்ட்ரோலா இருக்குன்னு சொல்லியிருக்கிறோம். சோ புத்தி வந்து மனத்தை புலன்களை அடக்கி இருந்தது அப்படின்னா நல்ல செயல்கள் இருக்கும். புத்தி வந்து மனத்துக்கும் புலன்களுக்கும் அடங்கி இருந்ததுன்னா அது தீய செயல்களா இருக்கும். ஓகேவா? அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். சோ நல்ல செயல்கள், தீய செயல்கள் எல்லாமே என்ன செய்யும், நமக்கு புண்ணிய விளைவுகள், பாவ விளைவுகளை கொடுக்கும்.
சரியா? இப்ப நம்ம வந்து இப்ப இன்னைக்கு இந்த பாடி நம்ம எடுத்திருக்கிறோம் இந்த ஜென்மால அப்படின்னா நம்ம போன ஜென்மால என்ன எடுத்திருக்கோமோ அதோட கண்டினியூஷன் தான் இங்கன்னு சொல்லியிருக்கிறோம். அப்ப அந்த ஜென்மால நம்ம என்னென்ன காரியங்கள் செஞ்சிருக்கோமோ அதுல என்னென்ன பாவ விளைவுகள் இருக்குதோ அந்த அந்த காரியங்களுக்கான பாவ விளைவுகள் இருக்குதோ அது எல்லாத்தையும் அனுபவிக்கிறதுக்காக தான் இப்ப இந்த உடல் எடுத்து இங்க வந்திருக்கிறோம். ஓகேவா? அந்த பாவ விளைவுகள் முற்றிலும் தீர்ற வரைக்கும் என்ன செய்வோம் அப்படின்னா இந்த ஜென்மால நம்ம கடந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருப்போம். இந்த மாதிரி இந்த பாவ விளைவுகளை நம்மளால இந்த ஒரு ஜென்மால தீர்க்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன், இன்னொரு ஜென்மான்னு ஒண்ணு உண்டு. அப்பயும் போய் நம்ம என்ன பண்ணி ஆகணும், அந்த பாவ விளைவுகளோட கணக்கை தீர்த்தாகணும். சோ எப்பதான் அது முடியும் எப்ப அப்படின்னா அந்த அக்கௌண்ட் வந்து நெல் பேலன்ஸ் ஆகிற வரைக்கும் இந்த பிறப்பு இறப்பு சைக்கிள் போயிட்டே தான் இருக்கும். ஓகேவா? ஏன் அப்படின்னா பகவான் சொல்லியிருக்கிறாங்க, நம்ம செய்யக்கூடிய பாவ விளைவுங்கிறது வந்து மொத்தம் 3 விதமா இருக்கும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பழுத்தவை, அப்புறம் காத்திருப்பவை, அப்புறம் விதையாக உள்ளவைன்னு. ஓகேவா? எதுவுமே இப்ப இன்னைக்கு நீங்க ஒரு விதை போடுறீங்க, அந்த விதை நாளைக்கேவா மரமாயி அது செடியாயி செடியாயி மரமாயி அது பூத்து காத்து பழுத்து போயிடுது? நமக்கு கிடையாது. அதுக்குன்னு ஒரு டைம் பீரியட் இருக்குல்ல. அதே மாதிரியே நம்ம செஞ்சிருக்கக்கூடிய செயல்களோட விளைவுகள் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து இட் வில் டேக் டைம். சில விஷயங்கள் தான் என்ன செய்யும், சில பாவ விளைவுகள் தான் என்ன அப்படின்னா ரெடியா இருக்கும். நம்ம இந்த ஜென்மா எடுத்த உடனே நம்ம என்ன செய்யறோம், அந்த கர்மத்தை அனுபவிக்க போறோம். ஓகேவா? அந்த பாவ விளைவுகளுக்கான விஷயங்கள் நம்ம இந்த இடத்துல வலியாவும் துன்பமாவும் நமக்கு கஷ்டங்களாவும் நம்ம அனுபவிப்போம். சரியா? பாவ விளைவுகள் எல்லாம் எப்படி இந்த ஜென்மால அனுபவிப்போம் அப்படின்னா நமக்கு ஒரு வலி வருது, நமக்கு ஒரு கஷ்டம் வருது, நமக்கு ஒரு துன்பம் தொடர்ந்து வருது அப்படின்னா அதுக்கு யார் காரணம்? இந்த ஆத்மாதான் காரணம். போன ஜென்மால அது என்ன பண்ணிட்டு வந்ததோ அந்த மறதி இருக்கு நம்ம கிட்ட, டிஃபெக்டிவ் சென்சஸ் இருக்குல்ல நம்ம கிட்ட, ஞாபக மறதி இருக்கிறதுனால அப்ப என்ன செஞ்சோங்கிறது நமக்கு தெரியாது. பட் இப்ப நமக்கு பகவத்கீதை படிச்சிரும், இந்த ஞானம் கிடைக்குது. சோ என்ன செய்ய போறோம், இந்த மாதிரி இந்த ஆத்மா இப்ப இங்க இந்த உடலுக்குள்ள இருந்து படக்கூடிய அத்தனை கஷ்டங்களுக்கும் காரணம் போன ஜென்மாவோட பாவ விளைவுகள் தான் தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அட்லீஸ்ட் நம்ம என்ன செய்வோம், இந்த பழுத்ததை எல்லாத்தையும் நம்ம அனுபவிச்சுட்டு இதுக்கு மேல காத்திருப்பவை இருக்கு பாத்தீங்களா, பழுக்கிறதுக்கு காத்திருப்பவை, அது இன்னும் சிலது விதையாவே இருக்கும். சரியா? அது எல்லாத்தையும் ஒன்ஸ் நம்ம பினிஷ் பண்ணிட்டு இனிமேலாவது பாவ செயல்கள் செய்யாம நம்ம என்ன செய்யணும், அடுத்த ஜென்மாவை நல்ல பிறப்பு எய்கிற அளவுக்கு. நல்ல பிறப்புனா என்ன, பகவான் அதையும் சொல்லிட்டாங்க. என்ன, புண்ணிய விளைவுகள் கொடுக்கக்கூடிய காரியங்களை செஞ்சவன் எங்க பிறப்பான் அப்படின்னு பாத்தீங்கன்னா செல்வந்தர் குடும்பத்துல, அந்தனர் குடும்பத்துல, நல்ல படிச்ச ஒரு ஃபேமிலியில, அழகானவனாக, தீரம் மிக்கவனாக, டேலண்டான பீப்புளா அவன் பிறப்பான். ஓகேவா? சோ எல்லாமே நம்ம கையில இருக்கு. இப்ப எல்லா ஞானமும் நம்ம கையில இருக்குது. சோ நம்ம செய்யக்கூடிய செயல்களை பொறுத்துதான் அது எல்லாம் நடக்க போகுது. இந்த இந்த விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம செய்யக்கூடிய பாவங்கள் வந்து குடம், பீஜம், அப்புறம் வந்து பிராரப்தம்னு சொல்லுவாங்க. ஓகேவா? குடம் அப்படின்னா காத்திருப்பவைன்னு அர்த்தம். பீஜம் அப்படின்னா பீஜ் அப்படின்னாலே சீடுன்னு அர்த்தம். விதையாக இருக்கக்கூடிய பாவ விளைவுகள். அதுக்கு இந்த ஜென்மம் பத்தாது. அந்த அந்த விதை முளைச்சு அது என்னைக்கு அது பழத்தை கொடுக்குதோ அன்னைக்கு நம்ம அதை அனுபவிச்சாகணும். சோ இந்த அளவுக்கு நம்ம மூட்டையா பாவத்தை சேர்த்து வச்சிருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லுவாங்கல்ல, இட் வாஸ் a saying like that. அது எல்லாத்தையும் நம்ம கரைச்சா மட்டும்தான் நம்மளால என்ன செய்ய முடியும், நல்ல கதிக்கு போக முடியும். ஞானம் கிடைச்சிருச்சு அப்படின்னா இதுதான் இந்த தர்மத்தின் பக்குவ நிலைங்கிறது. என்ன அப்படின்னா இந்த பக்குவ நிலை கிடைச்சிருச்சு, தெரிஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம என்ன செய்ய மாட்டோம், அட்லீஸ்ட் இன்னையில இருந்து இந்த மாதிரி செயல்கள் செய்யறதை நம்ம நிறுத்திப்போம், தடுத்துடுவோம். ஏன் அப்படின்னா இப்ப நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கிறதே போதுண்டா சாமி அப்படிங்கிற மாதிரி பேசுவோம்ல. சோ இனிமேல் நம்ம என்ன பண்ணணும், பாவ மூட்டையை சேர்க்காம புண்ணிய காரியங்களை செஞ்சு புண்ணிய விளைவுகள் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நோக்கி நம்ம போகணும். அந்த பலனை நம்ம எதிர்பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. பட் பகவான் நம்மளோட டிகிரி ஆஃப் சரண்டருக்கு தகுந்த மாதிரி பகவான் நமக்கு ரெசிப்ரோகேட் பண்ணுவாங்க, சொல்லியிருக்கோமா ஏற்கனவே. சோ நம்ம எந்த அளவுக்கு நம்மளை அர்ப்பணிச்சுக்கிறோமோ, எந்த அளவுக்கு நம்மளோட செயல்கள்ல இருந்து நம்ம விடுபட்டு நிக்கிறோமோ, எந்த அளவுக்கு அந்த விளைவுகள்ல இருந்து நம்ம அப்பாற்பட்டு இருக்கிறோமோ அந்த அளவுக்கு பகவான் என்ன செய்யறாங்க, நமக்கு கருணை மிக்கவர்களா இருக்காங்க. காசுலெஸ் மெர்சி உடையவங்க அவங்க. ஓகேவா? எந்த விதமான பாரபட்சமும் பார்க்காம எல்லாரும் உங்களுக்கு சமம் தான். நம்ம தான் பகவான் மேல பொறாமை கொண்டு அலைவோமோ தவிர பகவானுக்கு யார் மேலேயும் பொறாமைங்கிறது கிடையாது, யார்கிட்டையும் பாரபட்சங்கிறது கிடையாது. இது எல்லாமே என்ன அப்படின்னு இந்த ஞானம் கிடைக்கிறதுனால வரக்கூடிய பக்குவ நிலை. அதுக்காக தான் இது எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இந்த பக்குவ நிலை அழிவற்றது. ஏன் அப்படின்னா இது நம்மள அழிவற்ற அந்த எட்டர்னல் இடத்துக்கு நம்மள கூட்டிட்டு போக போகுது. பேரின்பத்துடன் செயலாற்றப்படுவதும் ஆகும். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி 9.3. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா. அஸ்ரத்த தானா இதுதான் என்ன அப்படின்னா நம்பிக்கை உடையவர்கள். ஃபர்ஸ்ட்ல என்ன சொன்னாங்க அப்படின்னா பொறாமை. ஓகேவா? பொறாமைங்கிற குணம் இருக்கக்கூடாது. பகவான் மேல நம்மளுக்கு வந்து பொறாமை இருக்கக்கூடாது. அப்பதான் ஞானம் புரியும். இப்ப என்ன அப்படின்னா அஸ்ரத்த தானா அப்படின்னா நம்ம வந்து நம்பிக்கையோட இருக்கணும்.
நம்பிக்கையோட இருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து பகவான் சொல்லக்கூடிய எந்த ஞானமா இருந்தாலும் நமக்கு புரிய வரும். எதிரிகளை வெல்வோனே, இந்த பக்தி தொண்டில் நம்பிக்கையற்றவர்கள் என்னை அடைய முடியாது. எனவே அவர்கள் இந்த பௌதிக உலகின் பிறப்பு இறப்பு பாதைக்கே திரும்பி வருகின்றனர். நம்பிக்கை நம்மளோட பக்தி நிலையிலே முதல் ஸ்டேஜ்ல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாலே ஸ்ரத்தா தான். ஓகேவா? நம்ம பகவான் மேல வைக்கக்கூடிய ஸ்ரத்தா தான். ஸ்ரத்த இல்ல, அஸ்ரத்த தானாவா இருந்தாங்க, நம்பிக்கை இல்லாம இருந்தாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களால என்ன செய்ய முடியாது. அந்த பக்தி நிலையில முதல் படியில இருந்து அவங்க என்ன ஆயிடுவாங்க அப்படின்னா விழுந்துருவாங்க, இறங்கிடுவாங்க. ஓகேவா? எந்த ஒரு விஷயத்துமே என்ன செய்யணும் அப்படின்னா வித் ஹோப் நம்ம செய்யணும். ஏன்னா அந்த ஹோப்பே நம்மள என்ன செய்யும், அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு கொண்டு போகும்னு சொல்லுவாங்க. ஓகே, சாதாரண நம்ம பௌதிக காரியங்களை செய்யும் போது கூட இது நடக்கும், நமக்கு நல்லதே வரும் அப்படின்னு நினைச்சிட்டு செஞ்சு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும். ட்ரெயின் 4:30க்கு 4:20 ஆயிடுச்சு வீட்டுல கிளம்பும் போதே, இல்ல இன்னைக்கு ட்ரெயின் ஒரு 5 மினிட்ஸ் லேட்டா கூட வரும், நம்ம போய் ட்ரெயினை ரீச் பண்ணிடுவோம் அப்படின்னு நினைச்சிட்டே நீங்க கார்ல போங்களேன், நம்மளால என்ன பண்ணிட முடியும் அப்படின்னா வித் காட்ஸ் கிரேஸ் நம்ம ட்ரெயினை போர்ட் பண்ண முடியும். எல்லாம் போயிடுச்சு போ, விட்டுரு, அது பத்தி பிரச்சனை கிடையாது, ட்ரெயினே மிஸ் பண்ணிடும், நாளைக்கு ட்ரெயினை பாத்துக்கலாம் அப்படின்னு நம்ம வந்து அதுக்கான முயற்சியே எடுக்காம நம்ம பாட்டுக்கு என்ன பண்ணிடுறோம், அதை கைவிட்டுறோம் அந்த செயலையே. அது என்ன அப்படின்னா நம்பிக்கை இல்லாத தனம். சோ எதுலயுமே முயற்சிங்கிறத போடணும். பகவான் வந்து நீங்க ஒரு சின்னோண்டு விஷயம் செஞ்சுட்டு அதுக்கு நம்மளுக்கு பதிலுக்கு கிடைக்கல அப்படின்னு நம்ம அதோட சோர்ந்துடக்கூடாது. நம்ம சோர்ந்தோ இல்ல தொய்வடைந்தோ உட்காந்துடக்கூடாது. மறுபடியும் முயற்சி செய்யணும். மறுபடியும் முயற்சி செஞ்சு பகவானோட திருவடி பாதத்தை அடையறதுக்கான வழிகளை நம்ம கண்டுபிடிச்சு அந்த பக்தி தொண்டுல முன்னேறி போயிட்டே இருக்கணும். அப்படி இல்லைன்னா என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பௌதிக உலகின் பிறப்பு இறப்பு பாதைக்கு அவங்க திரும்பி வராங்க. இது எப்படி அப்படின்னா, பொதுவா வந்து ஒரு மரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மரத்துக்கு வந்து தண்ணி, அந்த மரம் வந்து நல்லா வளரணும், நல்ல நரிஷ்மெண்ட் அதுக்கு ஆகணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு எங்க தண்ணி ஊத்துவோம் நம்ம, we have to water the root. அந்த மரத்தோட வேரை சுத்தி தண்ணி ஊத்துவோம். அதுக்கு பதிலா அந்த இலை பச்சையா இருக்கணும், இலை காஞ்சிடக்கூடாதுன்னு இலைக்கு ஊத்துறதோ ஸ்டெம்முக்கு ஊத்துறதோ இதெல்லாம் பண்ண மாட்டோம். என்ன செய்வோம், டைரக்டா அதோட வேர்களுக்கு ஊற்றிடுவோம். நமக்கு வயிறு பசிக்குது, ஓகேவா, அல்லது நம்ம சோர்வா இருக்கிறோம், நம்ம உடம்பு ஃபுல்லா இப்ப கம்ப்ளீட்டா வந்து ஃபெடப் ஆயிருக்கு, ரொம்ப சோர்வா இருக்கிறோம், ஏதாவது எனர்ஜெட்டிக்கா ஏதாவது ட்ரிங்க் பண்ணா தேவலாம் போல இருக்கு நமக்கு அப்படின்னா நம்ம என்ன செய்யணும், உடனே கையை கொண்டு போய் பாலுக்குள்ள விடுவீங்களா? ஓகேவா? என்ன பண்ணுவீங்க, ஒரு கிளாஸ் ஆஃப் பால் எடுத்து நம்ம வாய்க்குள்ளதான் நம்ம என்ன பண்ணுவோம், குடிப்போம். நம்மளோட ஸ்டொமக்கு தான் ஃபீட் பண்ணுவோம், வயிற்றை தான் நம்ம என்ன பண்ணுவோம், ஃபில் பண்ணுவோம். வயிறானது என்ன பண்ணுது, அந்த உணவை செரிக்க வச்சு அந்த எனர்ஜியை உடம்புல இருக்கிற எல்லா இன்டர்னல் எக்ஸ்டர்னல் எல்லா ஆர்கன்ஸ்க்கும் அந்த எனர்ஜி அது சப்ளை பண்ணுது. சரியா? நீங்க எப்படி ரூட்டுக்கு விடுற தண்ணிங்கிறது செடியில இருக்கிற ஸ்டெம்முக்கு போகுது, பிரான்ச்சஸ்க்கு போகுது, லீஃபுக்கு போகுது, அதுல இருக்க பூவுக்கு போகுது. ஓகே, இல்லாட்டி பூ உதிர்ந்துரும். இது எல்லாத்துக்குமே போகுதோ, எப்படி அது இந்த நீங்க ஒரு இடத்துல ஊத்துற தண்ணிங்கிறது எல்லா இடத்துக்கும் போகுதோ, அது மாதிரி நீங்க வந்து வயிற்றுக்கு போடுற உணவுங்கிறது என்ன பண்ணுது, எல்லா இடத்துக்கும் சக்தி அனுப்புது. சரியா? அந்த மாதிரி நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த தேவரை வழங்குறேன், இந்த தேவரை கும்பிடுறேன், இந்த டெமிகாட்ஸை நம்ம பிரார்த்தனை பண்றேன் அப்படின்னு செய்யாம நம்மளோட டிவோஷன் சர்வீஸ் எல்லாத்தையும் முழுக்க கொண்டு வந்து யாருக்கிட்ட கொடுத்தா போதும், பகவானுக்கு சர்வீஸ் பண்ணா போதும். பகவான் அவங்கதான் சுப்ரீம் பர்சனாலிட்டி அப்படின்னு நம்ம அவங்கள நம்ம திருப்திப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சோம்னா ஆட்டோமேட்டிக்கா அவங்களோட லிம்ஸ் தானே யாரு, டெமிகாட்ஸ். பகவானோட எல்லா ஆர்கன்ஸ்லயும் தான் யாரு இருக்கா அப்படின்னா டெமிகாட்ஸ். அவங்க எல்லாரும் தேவர்கள் எல்லாருமே என்ன ஆயிடுறாங்க அப்படின்னா சாட்டிஸ்ஃபை ஆயிடுறாங்க. எப்படி நம்ம வயிற்றுக்கு உணவிடுறது மூலமா நம்மளோட உணர்வு பூரா, உடம்பு பூரா நம்ம புத்துணர்வு கொண்டு வரமோ, அதே மாதிரி பகவானை நம்ம பிரார்த்தனை பண்றது மூலமா எல்லா டெமிகாட்ஸையும் நம்மளால என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா சாட்டிஸ்ஃபை பண்ணிட முடியும். சரியா? இந்த விஷயம் நமக்கு தெரிஞ்சிருச்சு. இதை தெரிஞ்சு நம்ம செய்யறோம்னு வச்சுக்கோங்களேன், இதை செய்யும் போது முதல் படிநிலையில இருக்கிறவன் யாரு அப்படின்னா அது ஒரு அந்த பக்தன். ஃபர்ஸ்ட் படிநிலையில இருக்க பக்தன் அவன் என்ன செய்வான், நம்ம இப்படி இதெல்லாம் நடத்தி செய்யும் போது நம்ம மகாமந்திர ஜபம் செய்ய சொல்றாங்க, நம்ம பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் தொடர்ந்து பண்றான்னு வச்சுக்கோங்க. ஒரு நாள் பண்றான், 10 நாள் பண்றான், 1 மாசம் பண்றான், 2 மாசம் பண்றான், இந்த சேஞ்சும் அவன் மனசுல தெரியல, அவனால எதுவுமே எந்த ஒரு சேஞ்சுமே அவனால வந்து கண் கூட பார்க்க முடியல அப்படின்னா இது என்னது, இது ஒண்ணும் நடக்காது போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க, ஏன்னா பலனை எதிர்பார்த்தே பண்ணிட்டு இருக்கிறது. ஓகேவா? இந்த அஃபென்சஸ் ஆஃப் சாண்டிங் மகாமந்திரா கூட ஒரு 10 உண்டு. என்ன அப்படின்னா முக்கியமா அதுல என்ன ஒரு அஃபென்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம மகாமந்திரம் செய்யறது மூலமா நம்மளோட பாவங்கள் எல்லாம் தொலைக்கப்பட்டுடும், அப்புறம் நமக்கு புண்ணிய பலன் வரும், அப்புறம் நம்ம வந்து ஏதாவது தப்பு பண்ணிருந்தோம் அப்படின்னா அதெல்லாம் அதை என்ன பண்ணிடலாம், அதை சொல்லி அதை வந்து நம்ம அதை வந்து நல்லிஃபை பண்ணிடலாம். சரியா? அப்புறம் அது நமக்கு வந்து ஒரு நம்மளுடைய சாதாரண பௌதிக செயல்ல இருக்கக்கூடிய ஏதோ ஒரு எதிர்பார்ப்பை அது பூர்த்தி பண்ணும். இந்த மாதிரி எண்ணத்தோட நம்ம என்ன செய்யக்கூடாது, சாண்டிங் பண்ணக்கூடாது. சிம்பிளி வி ஹாவ் டு டூ சாண்டிங். ஓகேவா? எதையுமே யோசிக்காம ஒண்ணு கிருஷ்ணனை நினைங்க, பகவானை நினைங்க, பகவானை நினைச்சு நீங்க பண்ணுங்க, பகவான மனசுல நிலநிறுத்தி பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா பகவான் நாமாவை கேட்டுக்கிட்டு இல்லாட்டி எதிரில நான் அதான் பண்ணுவேன், எதிரில ஹரே கிருஷ்ணா ஸ்டிக்கர் ஒட்டி வச்சுட்டு அதை பார்த்துட்டே பண்றது, அல்லது பூஜையில அறையில போய் உட்காந்துட்டு அங்க பகவானோட, ஏன்னா நம்மளோட மனசை நிலநிறுத்த முடியாத வரைக்கும் இனிஷியல் ஸ்டேஜ்ல இருக்கக்கூடிய பக்தன் என்ன செய்யணும் அப்படின்னா
ரொம்ப ஒரு அவங்களோட சான்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எப்ப வேணாலும் விழுந்துருவாங்க, எப்ப வேணாலும் என்ன செய்வாங்க அப்படின்னா வீழ்ச்சிங்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு, அதுல இருந்து நிலத்தடுமாறுறதுக்கான வாய்ப்பு உண்டு. அடுத்த 2வது ஸ்டேஜ்ல ஒரு பக்தன் வருவான், இதை முடிச்சிடுறாங்க, இதை முடிச்சுட்டு சிரவணம் கீர்த்தனம் ஸ்மரணம் இதெல்லாம் முடிச்சுட்டு அடுத்தது பகவானுக்கு நம்ம இன்னும் கொஞ்சம் சிறப்பா பக்தி தொண்டு பண்ணலாம் அப்படின்னு டிவோஷனல் சர்வீஸ்ல அடுத்த கட்டத்துக்கு போறவங்க. இவங்க வீழ்ச்சி அடைய மாட்டாங்க, இவங்க என்ன செய்ய மாட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கு வீழ்ச்சிங்கிறது கிடையாது, பகவான் மேல நம்பிக்கை வந்துருது. இவங்க முதல் தரத்துல இருக்கிறவனோட இவங்க ஓகே. 3வது ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அவங்க என்ன அப்படின்னா அவங்களுக்கு வீழ்ச்சிங்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவங்க என்னென்னலாம் சொல்லப்பட்டிருக்குதோ எல்லாத்தையும் அவங்க என்ன செய்வாங்க, நம்பிக்கையோடையும் ஸ்ரத்தையோடையும் பகவான் மேல ஒரு அன்போடையும் பாசத்தோடையும் அவங்க என்ன செய்ய ஆரம்பிப்பாங்க, எல்லா டிவோஷன் சர்வீஸும் செய்ய ஆரம்பிப்பாங்க. சோ இந்த 3 பக்தர்கள் இருப்பாங்க. ஒரு படிநிலையில இருக்கக்கூடிய பக்தர்களும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானுக்கு பக்தி தொண்டு தான் பண்றாங்க. ஆனா ஒரு சிலர் பண்ணக்கூடியது எப்படி இருக்கு அப்படின்னா வீழ்ச்சி அடையக்கூடியதா இருக்குது. அது ஏன் அப்படின்னா அந்த நம்பிக்கை குறைந்து போயிடுறதுனால. அப்ப அவங்கதான் என்ன ஆவாங்க அப்படின்னா இந்த டெத் பர்த் சைக்கிளுக்கு திரும்பி வந்துடுறாங்க. ஓகேவா? அடுத்தது 2வது ஸ்டேஜ் சொன்னா அவங்க யாரு அப்படின்னா அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் முன்னேறினவங்க. அவங்களுக்கு வீழ்ச்சி அடையறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனா என்ன செய்வாங்க, சில பிறப்புகளை அவங்க பெற மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா பகவான் மேல நம்பிக்கை இருக்கு, டிவோஷனல் சர்வீஸ் தொடர்ந்து பண்றாங்க, அவங்களுடைய பாவ புண்ணிய கணக்குகளை அவங்க அந்த கம்ப்ளீட்டா நலிஃபை பண்ற வரைக்கும் 2மே அவங்களுக்கு அக்கௌண்ட் பேலன்ஸ் 0 ஆகணும், அப்பதான் பகவானோட திருவடியை அடைய முடியும். சோ அவங்க புண்ணிய பலன்களை அதிகரிக்கிறதுக்கான செயல்களை அவங்க செஞ்சுக்கிட்டே இருக்கணும். பௌதீக வாழ்க்கையில இருந்தாலும் கூட அவங்க செய்யக்கூடிய செயல்கள் நல்ல செயல்களை அவங்க தன்னை மாத்திக்கணும். 3வது இருக்காங்க பாத்தீங்களா, பகவான் மேல பூரண நம்பிக்கையோட இருக்கக்கூடியவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா இங்க இருக்கும் போதே ஜீவன் முக்தர்கள். ஓகேவா? இந்த ஒரு ஜென்மாலே என்ன ஆயிடுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பௌதிக உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தா கூட அவங்க எப்படி இருக்காங்க, ஜீவன் முக்தர்கள் ஆயிடுவாங்க. ஏன் அப்படின்னா அவங்க வீழ்ச்சி அடையறதுக்கான வாய்ப்பே கிடையாது. கம்ப்ளீட்டா they surrender themselves to பகவான். நவவித பக்தி இப்ப நம்ம சொன்னது இது வரைக்கும் நம்ம இந்த ஸ்லோகம் நம்ம சொல்லி இருக்கிறோம். பிரகலாது வாச்ச ஸ்ரவணம் கீர்த்தனம் விஷ்ணு ஸ்மரணம் பாத சேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஷ்யம் சக்கியம் ஆத்ம நிவேதனம். ஓகேவா? ஸ்ரவணம்னா கேட்டல், கீர்த்தனம்னா பாடுதல், பகவானின் புனித பெயர்கள் வடிவங்கள் குணங்கள் திவ்யமான விளையாட்டுகள் எல்லாத்தையுமே நான் அதை அவங்களை பத்தி பகவானை பத்தின லீலைகள் எல்லாத்தையுமே பாடுறதுதான். ஸ்மரணம் அப்படின்னா திரும்ப திரும்ப பகவானை நினைக்கிறது. பாத சேவனம் அப்படிங்கிறது மகாலட்சுமி அவங்க பண்ணுவாங்க, அது பணிவிடை செய்தல். அர்ச்சனம் அர்ச்சித்தல். வந்தனம் அப்படின்னு துருவ மகாராஜா பண்ணது வணங்குதல். ஒண்ணுமோ பகவதே வாசுதேவாய ரிப்பீட்டடா சொல்லிக்கிட்டே இருந்து பகவான் அவங்க 5 இயர்ஸ்ல அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா பகவானோட அருளை பெற்றவர்கள். தாசியம் அடிமை போல பணியாற்றுதல். ஆஞ்சநேயர் ஸ்ரீராம பக்தன். சக்கியம் அப்படின்னு நண்பனாக கருதுதல். அர்ஜுனன் எப்படி ஃப்ரெண்டா இருந்து பகவான் கிட்ட அவங்க அவ்வளோ ஒரு ஞானத்தை அவங்க பெற்றாங்க. ஏன் அப்படின்னா அவங்க செஞ்ச ஒரு பக்தி என்ன அப்படின்னா சக்கிய பக்தி. ஆத்ம நிவேதனம், இருதயபூர்வமாக தன்னையே அர்ப்பணித்தல், பலி மகாராஜ் மாதிரி. இந்த 9 செயல்களால் பகவானுக்கு தூய பக்தி தொண்டு புரியும் பக்தனை பூரணமான ஞானம் உடையவனாக உணர வேண்டும். ஸ்ரீமத் பாகவதத்துல 7th canto 5th chapterல 23, 24 இந்த ஸ்லோகாஸ் யாரால சொல்லப்பட்டிருக்குது அப்படின்னா பிரகலாதனால. ஓகேவா? நிருஷ்மாவதாரத்துல நரசிம்ம பகவான் கிட்ட அவங்க பிரார்த்தனை வைப்பாங்க. அப்ப பிரகலாது அவங்க சொல்லக்கூடிய ஸ்லோகம் இது எல்லாத்தையும் செய்யுங்க, செஞ்சுட்டு பகவானோட அந்த அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு நீங்க எதை நினைச்சீங்களோ அதை நடைபெற இல்லை அப்படின்னா நீங்க எங்கிட்ட வாங்க, ஐ வில் கேரண்டி யூ அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இது பாகவதத்துல சொல்லப்பட்டிருக்கிற ஒரு ஸ்லோகா. மாதாஜி 9.4 சர்வம் ஜகத்தௌயமூர்த்தினா மத்தானி சர்வபூதானி நசாவந்தே வியவஸ்திதஹ. ஹரே கிருஷ்ணா. நான் எனது இந்த அறிவிற்கு அப்பாற்பட்ட விஸ்வரூபத்தின் மூலம் அகிலம் முழுவதும் பரவியுள்ளேன். பகவானோட விஸ்வரூபம் இருக்கு. பகவான் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா பலவித விருவங்கங்கள் அவங்களோட மேனிஃபெஸ்டேஷன் நிறைய இருக்கு இந்த காஸ்மிக்ல. எல்லா ஜீவன்களும் மற்றும் படைப்புகளும் எண்ணில் இருக்கின்றன. ஏன் அப்படின்னா நேத்தி படிச்சிருக்கிறோம் நம்ம மகத்தத்துவம். அவங்களோட ஃபர்ஸ்ட் ஜட இயற்கை என்ன அப்படின்னா அதுல இருந்து அடுத்தது கர்ண கடல்ல கர்ணதாக்ஷ விஷ்ணுவா இருக்கிறாங்க. அப்புறம் பிரபஞ்சங்களை படைக்கிறாங்க. பிரபஞ்சக்குள்ள அவங்க என்ன வராங்க அப்படின்னா கர்ப்போதக்ஷாய் விஷ்ணு வராங்க. அதுக்கப்புறம் அவங்க க்ஷீரோதாக்ஷ விஷ்ணு உருவம் எடுக்கிறாங்க. அதுல அந்த 4 உருவத்தோட என்ன செய்யறாங்க, பரமாத்மா சுரூபத்தோட ஒரு ஜீவாத்மாக்குள்ளேயும் அவங்க தஞ்சம் கொள்றாங்க. எல்லா ஜீவன்களும் மற்றும் படைப்புகளும் எண்ணில் இருக்கின்றன. அப்ப எல்லா பிரபஞ்சங்களும் யாருகிட்ட இருக்கு அப்படின்னா ஒரு டைம் பிரம்மாவோட பகல் வரும்போது இந்த பிரபஞ்சங்கள் எல்லாம் வெளியில வருது. அப்ப பகவான் கிட்ட என்ன வெளில வருது, பிரம்மாவோட ராத்திரியில என்ன ஆகுது, அனைத்து பிரபஞ்சங்களும் அவங்களுக்குள்ளே போய் அடங்கிடுது. ஓகேவா? சோ எல்லா ஜீவன்கள் மற்றும் எல்லா பிரபஞ்ச படைப்புகள் எல்லாமே யாரை சார்ந்து இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானதையும் சார்ந்து இருக்கிறது. அதே சமயத்தில் அவைகளில் இருந்து வேறுபட்டு என் மாயையால் மறைக்கப்பட்டு இருக்கிறேன். இது யாருக்கு புரியும் அப்படின்னா
தூய பக்தன் ஒருத்தவங்களுக்கு தான் இந்த விஷயம் புரியும். அவைகள்ல இருந்து மாறுபட்டு இருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் படைக்கக்கூடியது அவங்களாவே இருந்தாலும் கூட அவங்க யாரு? அவங்க காரணம் இல்லை. இப்ப சூரிய ஒளி இருக்குது, சன் காட், அது வந்து ரேஸா எல்லா இடத்துலயும் தான் பரப்புது. ஓகேவா? அதே மாதிரி பகவான் அவங்களோட சக்தி எல்லா இடத்துலயும் தான் பரப்பியிருக்காங்க. ஓகேவா? அப்ப என்ன ஆகல அப்படின்னா, சூரியன் வந்து எல்லா இடத்துலயும் பரவி இருக்கு அப்படின்னாலும் சூரியன் அந்தந்த இடத்துல எல்லாம் வந்து இருக்குதா அப்படின்னு கேட்டு, தண்ணியில தெரியுது அப்படின்னா தண்ணியில இருக்குதா? இல்லை. அதோட ஆற்றல் மட்டும்தான் அங்க இருக்குது. அது தன்னோட ஆற்றல் அந்த இடத்துல ஸ்ப்ரெட் பண்ணி இருக்குது. அதே மாதிரி பகவான் வந்து பகவானோட அந்த ஆற்றல் மூலமா எல்லா இடத்துலயும் பரவி இருக்காங்க. இதுதான் இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். என் மாயையால் நான் மறைக்கப்பட்டு இருக்கிறேன். யோக மாயால் பகவான் மறைக்கப்பட்டு இருக்கிறதுனால இந்த மாதிரி எல்லாமே அவங்கள்ட்ட இருந்து தான் வருது. மறுபடியும் அழிவின் போது அவங்கள்ட்டே தான் போய் அடங்குது அப்படிங்கிற மத்ஸ்தானி சர்வபூதானி. ஓகேவா? இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளும் எல்லா படைப்புகளும் பகவானிலே அடக்கம் அப்படிங்கிற விஷயம், அந்த ஞானம் அப்படிங்கிறது பகவான் இந்த இடத்துல அர்ஜுனனுக்கு சொல்றாங்க. மத்தது 9.5, 6 ரெண்டும் வச்சிருங்க. ஹரே கிருஷ்ணா. समस्तानि भूतानि पश्य मे योगमैश्वरम् भूतभृत्कटभूतस्थो ममात्मा भूतभावनः यदाकाशस्थितो नित्यं वायुः सर्वत्र महान् तदा सर्वाणि भूतानि मत्तानि त्वपधारय. ஹரே கிருஷ்ணா. இருப்பினும் படைக்கப்பட்டவை எல்லாம் நிலை எனது யோகத்தின் ஐஸ்வர்யத்தை பார். படைக்கப்பட்டவை எல்லாம் பகவான்கிட்ட நிலை பெற்றிருக்குது? இல்லை. எல்லாம் என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரபஞ்ச வெளியில எல்லாம் காட்டுல மிதந்துட்டு இருக்கு. எல்லாமே என்ன அப்படின்னா, சூரே மணிகனா இவா அப்படிங்கிற மாதிரி என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு முத்துக்கள் எல்லாமே வரிசையா ஒரு நூல்ல கோத்துட்டு இருக்கா மாதிரி பகவானோட கைப்பிடிக்குள்ளதான் எல்லாமே இருக்குது. பகவானோட எல்லாமே தொடர்பு படுத்திக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் எதுவும் பகவானில் நிலை பெற்றிருக்கவில்லை. நானே எல்லா உயிரினங்களையும் காப்பவன் என்ற போதிலும், எங்கும் நிறைந்துள்ளவன் என்ற போதிலும், நான் இந்த பிரபஞ்ச தோற்றத்தின் ஒரு பகுதி அல்ல. பகவானோட நித்தியமான இருப்பிடம் இது உலக விருந்தாவனம் தான். அங்கதான் அவங்க எல்லா நாளும் இருக்கிறாங்க. எப்பயுமே அங்க ஒரு சந்தோஷத்தை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அவங்க என்ன செய்யறாங்க? பரமாத்மா ஸ்வரூபத்துல இங்க இருக்கக்கூடிய பௌதிக இயற்கையில இருக்கு வாழக்கூடிய அத்தனை உயிர்வாழிகளுடைய இருதயத்துக்குள்ளேயும் அவங்க விற்று இருக்கிறாங்க. இந்த விஷயம் இந்த இடத்துல அர்ஜுனனுக்கு சொல்லப்பட்டிருக்குது. இது எப்படி அப்படின்னா, இப்போ ஒரு கண்ட்ரில ஒரு கிங் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கிங் என்ன செய்வாங்க அப்படின்னா, நிறைய ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் போட்டிருப்பாங்க. அப்புறம் நிறைய டிபார்ட்மெண்ட் எல்லாம் கிரியேட் பண்ணிருப்பாங்க. ஒரு டிபார்ட்மெண்ட், ஹெல்த் டிபார்ட்மெண்ட்னா அதுக்கு ஒரு மினிஸ்டர் போடுவாங்க. அப்புறம் பினான்ஸ் அப்படின்னா பினான்ஸ்க்கு ஒரு மினிஸ்ட்ரி, அதுக்கு ஒரு மினிஸ்டர் போடுவாங்க. இந்த மாதிரி டிஃபென்ஸ் அப்படின்னா டிஃபென்ஸுக்கு இந்த மாதிரி நிறைய மினிஸ்ட்ரி இருக்கும். ஓகேவா? கிங் தான் என்ன பண்றாரு அப்படின்னா அந்த கண்ட்ரியை ரூல் பண்றாரு. அது எதுக்குன்னு போட்டிருக்க அந்த மினிஸ்டர்ஸ் இருக்காங்க. அவங்க எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, அது அவங்க எல்லாம் அதை வந்து அட்மின் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேவா? அவங்களோட அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவருக்கு கீழே அந்த டிபார்ட்மெண்ட் எல்லாம் வருது. எல்லாமே என்ன டோட்டலா எல்லாமே சேர்த்து யாரு கீழே வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானு கீழே வருது. ஆனா பகவான் வந்து டிஃபென்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்காங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல. அப்ப அதுக்கான அத்தாரிட்டி யாரும் அவங்கள்ட்ட தான் நம்ம போய் கேட்போம். ஓகேவா? பினான்ஸ் மினிஸ்டர் இருக்கா அப்படின்னா பினான்ஸ் மினிஸ்டர் கிட்டதான் என்ன தெரியும் அப்படின்னா, அந்த மினிஸ்ட்ரி எந்த அளவுக்கு இயங்கிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயம் வந்து பினான்ஸ் மினிஸ்டருக்கு தான் தெரியும். அவங்க கொடுக்கக்கூடிய ஒரு டோட்டல் அவுட்புட் மட்டும்தான் கிங் கிட்ட போகும். ஓகேவா? எல்லாமே அவங்களுக்கு கீழே இருந்தாலும் கூட அவங்க எல்லா டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறாங்களான்னு பார்த்தா இல்லை. அதே அனாலஜி தான் இங்கேயும். அடுத்தது, எங்கும் வீசிக்கொண்டுள்ள பலத்த காற்று எவ்வாறு எப்போதும் ஆகாயத்தினுள் உள்ளதோ, ஆகாயம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அந்த பௌதிக இயற்கையில ஒரு இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய தோற்றம் ஆகாயம். அதுல இருக்கக்கூடிய ஒரு பௌதிக தோற்றம் என்ன அப்படின்னா காற்று. ஓகேவா? ஆகாயத்துல வந்து எல்லா இடத்துலயும் என்ன அப்படின்னா கண்ணுக்கு தெரியாத அந்த காற்று உழவிக்கிட்டு இருக்குது. இந்த காற்று உழவுறதுனாலதான் எல்லாமே என்ன ஆகுது அப்படின்னா அசையுது. ஓகேவா? காற்றுதான் என்ன பண்ணுது? எல்லாத்தையும் அசைய வைக்குது. ஆனா காற்று எதை தாண்டி வீசல அப்படின்னா அந்த ஆகாயத்தை தாண்டி வீசல. ஏன்னா ஆகாயத்தின் உள்ளதான் அது வீசிக்கிட்டு இருக்குது. அது போலவே படைக்கப்பட்டவை அனைத்தும் என்னில் அமைந்துள்ளதை அறிவாயாக. என்னாலதான் எல்லாம் படைக்கப்பட்டது. ஆனா என்னுடைய எனர்ஜியை மீறி, என்னுடைய ஆற்றலை மீறி எதுவும் தனித்து செயல்படல அப்படிங்கிறத பகவான் இந்த இடத்துல வலியுறுத்துறாங்க. அவரே படைப்பின் மூல காரணம். ஏனெனில் நானே படைப்பின் மூல காரணம். பகவான் தான் அந்த படைக்கிறதுனால, அவங்கதான் எனர்ஜி அப்படிங்கறதுனால எந்த அளவுக்கு எனர்ஜெட்டிக்கா இருக்கணுமோ அந்த அளவுக்கு தான் அந்த பிரபஞ்சங்களுக்கு எனர்ஜியை அவங்க பகிர்ந்து அளிக்கிறாங்க. இந்த விஷயத்த நீங்க புரிஞ்சுக்கணும். அச்சிந்திய பேத அபேத தத்துவம்னு ஒண்ணு உண்டு. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு தான் இதை சொல்லியிருக்கிறாங்க. அச்சிந்திய பேத அபேத தத்துவம் அப்படின்னு. அச்சிந்திய அப்படிங்கிற வேர்டு நமக்கு தெரிஞ்சிருக்கும். என்ன அப்படின்னா நம்மளால சிந்தனை செஞ்சு பார்க்க முடியாத, நம்மளுடைய கற்பனைக்கு எட்டாத ஒரு விஷயம் அர்த்தம். பேத அபேத அப்படின்னா என்ன அர்த்தம்னா காமன் அப்புறம் டிஃபரெண்ட். சரியா? இந்த தத்துவம் என்ன அப்படின்னா ஜீவாத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் இடையே ஒரே சமயத்தில் உள்ள ஒருமை வேறுபாடு பற்றிய இந்த கோட்பாடு ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவால் முன்மொழியப்படுகிறது.
ஒரே சமயத்துல எப்படி அது ஒருமை இருக்கு வேறுபாடும் இருக்கு அப்படின்னா நிறைய வாட்டி இந்த அனாலஜி பார்த்திருக்கிறோம். பகவான் கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்த பார்ட் அண்ட் பார்சல்ஸ் தான் நம்ம எல்லாரும். உயிர்வாழிகள் எல்லாருமே என்ன அப்படின்னா பகவான்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்த ஒரு ஜடசக்தி தான் நம்ம எல்லாருமே என்ன அப்படின்னா நம்ம ஜடசக்தி கிடையாது, பகவானோட ததாசக்தி தான் நம்ம. ஆனா எதால ஆளப்பட்டுறோம் அப்படின்னா ஜடசக்தினால ஆளப்பட்டுறோம். இந்த ஜட புலன்கள் நம்மளை கண்ட்ரோல் பண்ணிடுது. அதனால அந்த ஆத்மா என்ன ஆயிடுறான் அப்படின்னா அந்த பௌதிக தலத்துக்கு விழுந்துடுறான். ஓகேவா? ஆனா நம்ம கிட்ட என்ன இருக்கு அப்படின்னா பகவானோட குவாலிட்டிஸ் எல்லாம் இருக்குது. ஆனா குவான்டிட்டி வைஸ் அது வேறு. ஹரே கிருஷ்ணா. ஆனா குவான்டிட்டி வைஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல வேறுபாடு இருக்குது. இதுக்கு ஒரு அனாலஜி நம்ம சொல்லியிருக்கிறது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபயருக்கும் ஃபயர் ஸ்பார்க்குக்கும் உள்ள டிஃபரன்ஸ் தான். ஃபயர் எப்படி இருக்கு அப்படின்னா கொழுந்துவிட்டு எரியக்கூடிய தீ அது. ஓகேவா? அதுக்கு தரக்கூடிய பிரகாசம் அது தரக்கூடிய பிரகாசம்ங்கிறது நம்மளால என்ன பண்ண முடியாது, நினைச்சு கூட பார்க்க முடியாது. அதுல இருந்து வரக்கூடிய அந்த வெப்பம் அப்படிங்கிறது தாங்க ஒண்ணாதது. ஆனா அதுல இருந்து பறந்து வரக்கூடிய தீப்பொறிகள் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு என்ன இருக்காது, அந்த அளவுக்கு அந்த ஆற்றல் இருக்காது. அது வெப்பத்தையும் அந்த அளவுக்கு கொடுக்காது, அந்த ஒரு வெளிச்சத்தையும் அதால கொடுக்க முடியாது. ஓகேவா? இதுதான் என்ன அப்படின்னா ரெண்டும் ஒண்ணு, ஆனா அதே சமயத்துல ரெண்டும் வேற அப்படிங்கிற அந்த தத்துவம் இதுதான் அச்சிந்திய பேத தத்துவம். மத்தது 9.8 and 9. Yes, Mataji. प्रकृतिं स्वामवस्थाय विसृजामि पुनः पुनः भूतग्राममिमं कृष्णम् अवसं प्रकृतेर्वसात् न च मान्तानि कर्माणि निबध्नन्ति धनञ्जय उदासीनवदासीनम् असक्तं तेषु कर्मसु. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் எனக்கு கீழ்பட்டது, பகவானுக்கு கீழ்பட்டது. ஏன் அப்படின்னா அவங்கதான் அதை படைச்சிருக்கிறாங்க. எனது விருப்பப்படி அது மீண்டும் மீண்டும் தானாக படைக்கப்பட்டு புனக மறுபடியும் பகவானுடைய விருப்பத்தினால அது படைக்கப்படுது. இறுதியில் எனது விருப்பப்படி அழிக்கப்படுகிறது. பகவானுடைய விருப்பம் தான். அவங்களுடைய கரண கடலை படுத்திருக்கக்கூடிய காரணதக்ஷ விஷ்ணு தான் அங்க இருக்கிறது. அவங்கள்ட்ட தான் என்ன வருது அப்படின்னா எண்ணற்ற பிரபஞ்சங்கள் தோன்றுது. எப்படி அட்லாண்டிக் கடல்ல எப்படி நீர்க்குழுமிகள் உருவாகுதோ அந்த மாதிரி என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானோட விடக்கூடிய ஒரு மூச்சு காற்றுக்கும் பிரபஞ்சங்கள் அவங்க உடம்புல இருந்து வெளியில வந்துகிட்டே இருக்குது. ஓகேவா? சோ எல்லாத்தையும் படைக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான். படைக்கிறதோட அவங்க நிறுத்திக்கிறாங்களா அப்படின்னா அதை மெயின்டைன் பண்றதுக்கு, அதை கண்ட்ரோல் பண்றதுக்காக எகைன் அடுத்த ஒரு விரிவங்கம், அடுத்த மேனிஃபெஸ்டேஷன் எடுத்துட்டு அவங்க என்ன ஆறாங்க அப்படின்னா அந்த பிரபஞ்சத்துக்குள்ளேயும் உள்நுழையறாங்க. ஓகேவா? அதனால அவங்களுக்கு அது கீழ்பட்டது. மறுபடியும் அதை அவங்கதான் படைக்கிறாங்க. இறுதியில் அவங்களே அதை அழிக்கிறாங்க. தனஞ்சயனே, இச்செயல்கள் எதுவும் என்னை பந்தப்படுத்த முடியாது. இது எதுவுமே என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானை கண்டிஷன் பண்ணாது. நடுநிலையில் அமைந்துள்ள நான் இந்த பௌதிக செயல்களிலிருந்து எப்போதும் விலகியே உள்ளேன். உயிர்வாழியானவன் அவனுடைய விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி செயல்படணும் அப்படிங்கிற அந்த ஃப்ரீவில்ல பகவான் கொடுத்திருக்கிறாங்க. ஆனா பகவான் என்ன செய்யறாங்க அப்படின்னா எப்பவுமே எப்படி இருக்காங்க, நடுநிலையில இருக்காங்க. ஓகேவா? இவங்க இது எதுக்குமே பந்தப்படாம அவங்களோட ஆசைக்காக பல்வேறு உயிர்வாழிகளின் விருப்பத்தை பூர்த்தி செய்யறதுக்காக இந்த உலகம் படைக்கப்பட்டிருக்கிறது. ஓகேவா? அவங்க இங்க வாழ்ந்து பார்க்கணும், இந்த பௌதிக இயற்கையை அவங்க அனுபவிக்கணும் அப்படின்னு அவங்க நினைச்சதுனால அவங்களுக்கு ஃப்ரீவில் கொடுத்து பகவான் இந்த பிரபஞ்சங்களை படைக்கிறாங்க. அதனால பகவானுக்கும் இந்த மாதிரியான உற்பத்தி ஆகக்கூடிய அந்த பிரபஞ்சங்களுக்கும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த விதமான தொடர்புகளும் இல்லை. ஏன் அப்படின்னா இங்க பிரபஞ்சங்கள்ல நடக்கக்கூடிய செயல்கள்லாம் என்னவாதான் இருக்கும் அப்படின்னா பௌதிக செயல்கள் தான். அதுல இருந்து அவங்க எப்பவுமே விலகி இருக்கிறாங்க. சிம்பிள் விஷயம் இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பௌதிகம் அப்படின்னு வந்துட்டாலே மாயா சக்தி வந்துருது. ஓகேவா? சோ அந்த மோட்ஸ் ஆஃப் நேச்சர் இருக்கு பாத்தீங்கன்னா அது மூணும் யார கண்ட்ரோல் பண்ணிடுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய உயிர்வாழிகள் அத்தனை பேரையும் அதை கண்ட்ரோல் பண்ணிடுது. பகவான் இது எதுக்குமே சம்பந்தப்படாதவங்க, நிர்குணவாதி அவங்க. அதனால அவங்க எப்போதும் அதுல இருந்து விலகியே உள்ளார். மாதாஜி 9.10. Yes, Mataji. मया तत्यक्षेण प्रकृतिः सूयते सचराचरं हेतुनानेन कौन्तेय जगत् विपरिवर्तते. हरे कृष्ण. குந்தியின் மகனே, எனது சக்திகளில் ஒன்றான இந்த ஜட இயற்கை எனது மேற்பார்வையில் செயல்பட்டு அசைகின்ற மற்றும் அசையாதவற்றை எல்லாம் உண்டாக்குகின்றது. பகவான் தான் இந்த பிரபஞ்சத்தை படைக்கிறாங்கன்னு முதல் 2 ஸ்லோகால பார்த்தோம். ஆனா அதுக்கு அவங்க சம்பந்தப்படலை அப்படிங்கிறதையும் பார்த்துட்டோம். ஆனா அவங்களோட மேற்பார்வையின் கீழ் தான் இதெல்லாம் நடக்குது. அசைகின்ற மற்றும் அசையாதவற்றை எல்லாம் உண்டாக்குகிறது. அதன் ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்கதான் அந்த ஜட இயற்கையை படைச்சாலும் கூட அவங்களுக்கும் அதுக்கும் அதுல என்ன இல்லை அப்படின்னா கனெக்ஷன் இல்லை. ஓகேவா? அதுல இருக்கக்கூடிய எல்லா அசைகின்ற அசையாத உயிர்கள் எல்லாத்தையும் என்ன செய்யறாங்க அப்படின்னா பகவான் தான் உண்டாக்குறாங்க.
அதன்படி இந்த தோற்றம் மறுபடியும் இதே ஒரு ஃபார்முலாவை பேஸ் பண்ணி என்ன ஆகுது அப்படின்னா மறுபடியும் பிரபஞ்சங்கள் படைக்கப்பட்டு அழிக்கப்பட்டு இருக்கிறது. இது வந்து எதுக்கு நம்ம வந்து ஈக்குவேட் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பூ இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல பூ இருக்கு, அந்த பூ வாசனை மிகுந்ததா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னு வச்சுக்கோங்களேன். என்ன செய்வோம்? எடுத்து அதை முகர்ந்து பார்ப்போம். சரியா? அப்ப நமக்கு அதுல இருந்து என்ன தெரிஞ்சிடும்? அந்த பூவோட வாசனை தெரிஞ்சிடும். ஓகேவா? பூவுல வாசனை அடிக்குது, ஆனா அதை எடுத்து முகர்ந்து பாக்குறது நம்ம பண்ற செயல். சரியா? சோ பூவுக்கும் அந்த நுகர்தல் அப்படிங்கிற அந்த செயலுக்கும் என்ன இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா சம்பந்தம் இல்லை. ரெண்டும் வேற வேற விஷயங்கள். ரெண்டுமே எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா வேற வேற விஷயங்கள். நம்ம தான் அந்த இடத்தை கனெக்ட் பண்றோம். நம்ம தான் அதை ஸ்மெல் பண்ணி அதுல வந்து ஃப்ராக்ரன்ஸ் வருது, அதுல இருந்து வாசனை வருது அப்படின்னு கண்டுபிடிக்கிறோம். அதே மாதிரிதான் பகவான் என்ன செஞ்சுறாங்க அப்படின்னா பிரபஞ்சங்கள் எண்ணற்ற பிரபஞ்சங்களை படைச்சிடுறாங்க. அதுல இருக்கக்கூடிய எல்லா ஜடத்தோற்றங்களையும் அவங்க படைச்சிடுறாங்க. அது படைக்கிற மாதிரி அவங்க எல்லாத்தையும் அழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா பகவானுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்ல. ஏன் அப்படின்னா பகவான் அதுல இருந்து தனித்து இருக்கிறாங்க. அதுல இருக்கக்கூடிய உயிர்வாழிகள் செய்யக்கூடிய எல்லா விஷயங்களும் பாக்குறதுக்காக பரமாத்மா ரூபத்துல வந்தாலும் கூட அவங்க தனித்து இருக்கிறாங்க. என்ன? பூல இருக்கக்கூடிய அந்த வாசனை மாதிரி. யாரு அதை வந்து எடுத்து நுகர்ந்து பாப்பா? பூல வாசனை இருக்குன்னு அந்த ஞானம் உள்ளவங்க மட்டும்தான் என்ன செய்வாங்க அப்படின்னா அதை எடுத்து நுகர்ந்து பார்ப்பாங்க. சோ அந்த நுகரும் செயல்ங்கிறது யாரால செய்யப்படுது அப்படின்னா அந்த உயிர்வாழியினால செய்யப்படுது. அப்ப அந்த உயிர்வாழியானவன் நுகரணும் அப்படிங்கிற அந்த வாசனையை பார்த்துட்டான் அப்படின்னா பூவுக்கு அந்த வாசனை இருக்குங்கிற அந்த விஷயம் தெரிஞ்சிருது. அப்ப அந்த ஞானம் கிடைக்கிறது மூலமா இந்த படைக்கப்படுறதும் அழிக்கப்படுறதும் பகவானால செய்யப்படுது. இது ஏதோ ஒரு தோன்றாத சக்தியினால இல்லை, பகவான்கிற ஒரு பரிபூர்ண உண்மை ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அவங்களுடைய ஆற்றல் தான் இந்த அளவுக்கு வெளிப்படுது அப்படிங்கிற அந்த ஞானம் அவனுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நேராக அவன் என்ன செய்ய ஆரம்பிச்சிருவான்? டிவோஷன் சர்வீஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி 9.11 12 ரெண்டு வாசி கொடுங்க. மூடா மானுசிந்தனுமாஸ்ரிதம் பரம் பாவமஜானந்தோ மம பூதமகேஸ்வரம் மோகாசா மோக கர்மாணோ மோக ஞான விசேதசக ராட்சசீமாசுரீம் சைவ பிரகிருதிம் மோகினீம் ஸ்ரிதாக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மனித உறவில் நான் தோன்றும் போது முட்டாள்கள் என்னை ஏளனம் செய்கின்றனர். அவஜானந்தி மாமூடா. பகவான் வந்து மனித உறவுல தோன்றும் போது அவங்க இங்க இந்த ஜட இயற்கையோட அவங்க தன்னை தொடர்பு படுத்திக்கும் போது பகவான் என்ன செய்யறாங்க அப்படின்னா மனித உரு எடுத்து வராங்க. திரேதா யுகத்துல என்னவா வந்தாங்க? ராம பகவானா வந்தாங்க. துவாபர யுகத்துல கிருஷ்ண பகவானா வராங்க. சோ மனித உறவு, மனிதனுக்கு என்னென்ன அவங்களோட ஆர்கன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி உருவெடுத்து வந்ததுனால மூடர்கள் முட்டாள்கள் எல்லாம் என்ன செய்யறாங்க? இவங்களுக்கு செப்பரேட் பவர்னு எதுவும் கிடையாது. இவங்கள நம்ம எனர்ஜின்னு நம்ம சொல்லணும் அவசியம் கிடையாது. நமக்கு என்ன சக்தி இருக்கோ அதுக்கு அதே மாதிரி அதுக்கு ஈக்குவலான சக்தி படைச்சவங்க தான் அப்படிங்கிற அளவுக்கு என்ன செய்யறாங்க அப்படின்னா ஏளனம் செய்கிறார்கள். எனது பரம இயற்கையை அதாவது இருப்பை அனைத்திற்கும் நானே உன்னத உரிமையாளன் என்பதை அவர்கள் அறியார்கள். அவங்கதான் யாரு அப்படின்னா பகவான் தான் யாரு அப்படின்னா எல்லாத்துக்குமான சொந்தக்காரர். ஓகேவா? அவங்கதான் வந்து சுப்ரீம் ப்ரொப்ரைட்டர். அவங்க மட்டும்தான் என்ன அப்படின்னா படைச்சிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் ஓனர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான். இருப்பவை அனைத்திற்கும் நானே உன்னத உரிமையாளன் அந்த எண்ணம் இல்லாம எல்லாரும் என்ன செய்யறாங்க? இந்த இடத்த நம்ம கான்குயர் பண்ணிட்டோமா, இதுக்கு நான் தான் ராஜா. அப்புறம் இவ்வளவு சொத்து நம்ம வாங்கிட்டோமா, இது எல்லாத்துக்கும் நம்ம தான் உரிமையாளர். ஓகேவா? அந்த மாதிரி என்ன செய்யறோம் அப்படின்னா சின்ன சின்ன இந்த பௌதிக செயல்குள்ள நம்மளுக்குள்ளேயே நம்மள கட்டுண்டு இருக்கிறோம். ஓகேவா? கட்டுண்டதோட இல்லாம பகவானை பார்த்து ஏளனமும் பண்றாங்க. ஓகேவா? அப்படி ஏளனம் பண்றவங்கள பகவான் என்ன சொல்றாங்க அப்படின்னா முட்டாள்கள். அவங்களுக்கு என்ன தெரியாது? நான் தான் ஒரு சோல் ப்ரொப்ரைட்டர், நான் தான் ஓனர்ஷிப் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரியாது அப்படின்னு பகவான் சாடுறாங்க அந்த இடத்துல. அடுத்தது இவ்வாறு குழம்பியவர்கள் அந்த மாதிரி முட்டாள்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா ராட்சசத்தனமாக கருத்துகளாலும் நாத்திக கருத்துகளாலும் கவரப்படுகிறார்கள். 7th சாப்டர்ல நம்ம பார்த்தோம் சுக்ருதினோஸ்னு. அதாவது மனிதரில் கடைநிலை நராதமாசு, மூடர்கள், அப்புறம் ஆசூரம்பமா அசுரகுணம் படைத்தவர்கள், அப்புறம் மாயா பகிரத. ஓகேவா? அது யாரு அப்படின்னா மாயால் அறிவு. அவங்களுக்கு வந்து ஞானம் இருக்கும், படித்த பண்டிதர்களா தான் இருப்பாங்க. ஆனாலும் என்ன செய்வாங்க? நானும் அதே சக்தி தானே இருக்கு, எனக்கும் அதே மாதிரியான சக்தி தானே இருக்கு அப்படின்னு என்ன செய்வாங்க? தானே தன்னை ஒரு கற்பனையில அவங்க தண்ணியும் கடவுள் அப்படின்னு சொல்லிக்கக்கூடியவங்க. இவங்க எல்லாம் யாரு அப்படின்னா துஷ்கிருதினோஸ். நம்ம 7th சாப்டர்ல பகவான் சொல்லியிருக்கிறாங்க. இந்த கருத்துக்கள் உடையறவங்களை தான் பகவான் இப்ப மறுபடியும் சாடுறாங்க. இவ்வாறு குழம்பியவர்கள் முட்டாள்தனமா இருக்கக்கூடியவங்க ராட்சசத்தனமான கருத்துக்கள், அசுரத்தனமான கருத்துக்கள், தென் நாத்திக கருத்துக்கள், பகவானை நம்பாத கருத்துக்கள், இது எல்லாத்தினாலையும் அவங்க வந்து அட்ராக்ட் ஆகுறாங்க. அத்தகு மயங்கிய நிலையில் அவர்களது முக்திக்கான ஆவல்கள், பலநோக்கு செயல்கள், அறிவு பயிற்சிகள் ஆகிய அனைத்தும் தோல்வியடைகின்றன. அவங்க வந்து எந்த அளவுக்கு பகவானை நெருங்கணும் அப்படின்னு அவங்க எந்தெந்த செய்திகள் எல்லாம் செய்தாலும் கூட
பலநோக்கு செயல்களை எவ்வளவோ செஞ்சு அவங்க அதுக்கான விளைவுகளை அவங்க எடுத்து வச்சிருந்தாலும் கூட, அவங்களுக்கான ஞானத்தை அவங்க படிச்சு பெற்றிருந்தாலும் கூட, அது எல்லாமே என்ன ஆயிடுது அப்படின்னா டோட்டலா வேஸ்ட் ஆயிடுது. எக்ஸாம்பிளுக்கு நம்ம வந்து யார சொல்லலாம் அப்படின்னா கம்சன், ராவணன் அவங்கள சொல்லலாம். அவங்களுக்குன்னு ஒரு சூப்பர் பவர் இருந்தது. ராவணனுக்கு சூப்பர் பவர் இருந்தது. ராவணன் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈஸ்வரனோட சிஷ்யன். அவங்களுக்கு வந்து அவ்வளோ பன்னெடுங்காலம் அவங்களுக்கு தவம் பண்ணி அவ்வளவு சர்வசக்தி வல்லமை மிக்கவன் ராவணன். அவன் பண்ணின தப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீராம பகவானோட மனைவியான சீதையை கொண்டு போய் என்ன பெண்ணாசைனால கடத்தி கொண்டு போய் வச்சாங்க. ஓகேவா? அப்ப அவங்க என்ன பண்ணிடுறாங்க, அவங்க அவ்வளவு நாள் எடுத்துக்கிட்டக்கூடிய அறிவு பயிற்சி அவங்க வந்து இவங்கள்ட்ட இந்த ஈஸ்வரன் கிட்டே இருந்து வாங்கியிருந்த அத்தனை தவவலியுமே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இந்த போர்ல அத்தனையும் சுக்குநூறா போயிடுச்சு. ஸ்ரீராம பிரான் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா ராவணனை கில் பண்ணிடுறாங்க. அந்த எண்ட் ஆஃப் த ராமாயணா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ராவணனோட அழிவுதான். சரியா? அவங்க முக்திக்கான ஆவல்கள் எவ்வளவு அவங்க போய் என்ன கைலாயத்தை தூக்குனவங்க. ஓகேவா? தூக்குறதுக்கான முயற்சியில இருந்தவங்க. அப்படியும் ஒரு நிறைய பலநோக்கு செயல்கள் செய்தவங்க தான். அவ்வளோ ஒரு திவ்ய அஸ்திரங்கள் எல்லாம் வாங்கி வச்சிருந்தவங்க தான். அத்தனை செயல்களும் நல்ல செயல்களா இருந்தாலும் கூட அவங்களுக்கு கூட இந்த எண்ணம் என்னவா இருந்தது, ராமன் சாதாரண மனித உருவம் எடுத்து வந்த பகவான். ராமன் வந்து சாதாரண மனித உருவுல இருந்ததுனால அது மனித உரு கொண்ட பகவான்கிற அந்த எண்ணம் அவனுக்கு இல்லாம போயிடுச்சு. அதனால ஏளனம் பண்ண இத்தினோண்டு சின்ன பையனா இருக்கிறாங்க, ஒரு வெள்ளியும் அம்பியும் எடுத்துக்கிட்டு இவங்க வந்திருக்கிறாங்க, மர உரி தெரிச்சிருக்கிறாங்க, எந்த விதமான போர்ப்படையும் இவங்கள்ட்ட இல்ல. அப்படி துணைக்கு அழிச்சிட்டு வந்திருக்கிற போர்ப்படையும் என்ன அப்படின்னா கிஷ்கிந்தையில இருக்கக்கூடிய அத்தனை குரங்கு கூட்டத்தையும் கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க. இவங்களை வச்சுட்டு இவர் எப்படி போர் பண்ண போறாரு? நம்ம சர்வ வல்லமை மிக்கவர், நம்ம கிட்ட இருக்கிற அசுரப்படைங்கிறது மிக வலிமை வாய்ந்தது, அதனால நம்மளால ரொம்ப ஈஸியா அவங்களை தோக்கடிச்சிட முடியும் அப்படிங்கிற ஒரு மமதையில அவன் இருந்ததுனால அவன் அப்படிங்கிறதுக்கான எக்ஸாம்பிளுக்காக நான் ராவணன் ஸ்டோரியை சொன்னேன். அதே மாதிரிதான் கம்சன் அப்படிதான் சதா சர்வ காலமும் கிருஷ்ணனை நினைச்சுக்கிட்டே இருந்தான். அவனோட செயல் எப்படி இருந்தது அப்படின்னா முக்திக்கான வழிதான். பகவானை நினைக்கிறதுங்கிறது முக்திக்கான வழிதான். பட் அது எப்படி நினைக்கணும், தூய பக்தன் நினைக்கிற மாதிரி அவன் நினைக்காம அவரை எப்படி அழிக்கலாம், 8வது குழந்தை பிறந்ததுன்னா அது எப்படி அதை கொல்லலாம், அந்த 8வது குழந்தைங்கிறது எந்த சைக்கிள் வேணாலும் வரும், 1 2 3 எது வேணாலும் வரும்னு பிறக்கக்கூடிய அத்தனை குழந்தைங்களை அவன் என்ன பண்ணான், கொலை பண்ற நோக்கத்தோடய அவன் பார்த்துட்டு இருந்தான். பகவானா அந்த மாதிரி எண்ணத்திலேயே அவன் நெருங்கினதுனால அவனுக்கு என்ன கிடைக்கல அப்படின்னு பாத்தீங்கன்னா அவனும் எவ்வளவோ திறம்பட செயல்கள்லாம் செய்யக்கூடியவனா இருந்தாலும் கூட அவனும் தோல்வி அடைந்தவனா ஆயிடுறான். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி இப்ப 9.13 14 ரெண்டுத்தையும் வாசிக்கிறீங்க. எஸ் மாதாஜி. து மாம் பார்த்த தெய்வீம் பிரக்ருதிமாஸ்ரிதாஹ வதந்த்யனன்ய மனசோ ஞாத்வா பூதாதிமவ்யயம் சததம் கீர்த்தயந்தோ மாம் யதந்தச்ச திருடவ்ருதாஹ நமஸ்யந்தச்ச மாம் பக்த்யா நித்யயுக்தா உபாசதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிதாவின் மகனை குழப்பமடையாத மகாத்மாக்களோ தெய்வீக இயற்கையின் பாதுகாப்பில் உள்ளனர். மகாத்மாக்கள்னா யாரு அப்படின்னா பகவான் கிட்ட இருந்து தன்னுடைய கவனத்தை கொஞ்சம் கூட திருப்ப மாட்டாங்க. எப்பவுமே உங்களோட எண்ணம் எப்படி இருக்கும், குழப்பமடையாம தெளிவோட பகவான பத்தின எண்ணம் மட்டும்தான் உங்களுக்கு இருக்கும். அவங்களை என்னன்னு சொன்னாரு, தெளிவில்லாதவர்கள், குழப்பமுடைய புத்தி உள்ளவர்கள்னு அவங்கள சொல்லிட்டாரு பகவான். யாரு, முட்டாள்களை மூடர்களை சொன்ன அவஜானந்தி மா மூடா அப்படின்னாங்க. இங்க என்ன மகாத்மான யாரு மகாத்மா அப்படின்னா அவங்களுடைய கவனம் எப்பவுமே பகவான் கிட்டதான் இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் எல்லா காரணங்களுக்கும் காரணம் பகவான் தான் வந்து காஸ் ஃபார் ஆல் காசஸ் அப்படிங்கிற அந்த விஷயம் தெரிஞ்சதுனால எப்படியாவது இந்த ஜென்மா இப்ப எடுத்த இந்த பிறவிலேயே நம்ம என்ன செஞ்சிடணும், பகவான் அடைஞ்சிடணும். சரியா? நவவித பக்தியில ஏதோ ஒரு பக்தியை செஞ்சு நம்ம என்ன செஞ்சிடணும் அப்படின்னா பகவான் அடைஞ்சிடணும். அல்லது பகவான் கூட 5 விதமான ரசங்கள் இருக்குல்ல, அந்த ரசத்துல ஏதோ ஒரு ரசத்தோட நம்ம என்ன பண்ணிடணும் அப்படின்னா நம்மள ரிலேட் பண்ணிக்கணும். ஓகேவா? சாந்த ரசா இருக்கு, சாக்கி ரசா, தாசி ரசா, வாத்சல்ய ரசா, அப்புறம் மாதுரிய ரசா, மொத்தம் 5 விதமான ரசங்கள் இருக்குது. இந்த 5 விதமான பக்தி நிலையில எதையாவது நம்மள கனெக்ட் பண்ணிக்கிட்டு பகவானோட நம்ம என்ன செஞ்சணும் அப்படின்னா ரிலேஷன்ஷிப்பை வளர்த்துக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட இருப்பாங்க. சோ அவங்களுக்கு குழப்பங்கிறது இருக்காது. அவர்கள் பரமபுருஷ பகவானான என்னை ஆதி புருஷனாகவும் அழிவற்றவனாகவும் அறிவார்கள். இவங்கதான் சுப்ரீம் பர்சனாலிட்டி அப்படிங்கிறது அவங்களுக்கு சர்வ நிச்சயமா தெரியும். அவங்கதான் ஆதி புருஷன், அப்புறம் அவங்க எட்டர்னல், அவங்களுக்கு அழிவுங்கிறது கிடையாது அப்படிங்கறது தெரிஞ்சதுனால எப்பவுமே பக்தி தொண்டில் பூரணமாக ஈடுபட்டுள்ளார்கள்.
எப்போதும் அவங்க என்ன செய்வாங்க, பக்தி தொண்டுன்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்போதும் எனது புகழை கீர்த்தனம் செய்து கொண்டு திடமான உறுதியுடன் முயன்று கொண்டு எனக்கு வந்தனை செய்தபடி இந்த மகாத்மாக்கள் பக்தியுடன் நித்தியமாக என்னை வழிபடுகின்றார்கள். குழப்பமில்லாத மனசு, பகவான் தான் அழிவற்றவர், அவங்கதான் திவ்யமானவர், அவங்க கிட்டதான் சர்வசக்தி மிகுந்தவர் அப்படிங்கிறது தெரிஞ்சு அவங்களோட புகழ கீர்த்தனம் செய்து கொண்டு எப்போதும் திடமான உறுதியுடன் பகவானுக்கு வந்தனம் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. நம்மளோட ஸ்ரீல பிரபுபாதா அவங்க எப்பவுமே என்ன செய்வாங்க அப்படின்னா மகாமந்திர ஜபம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரியான மகாத்மாக்கள் பக்தியுடன் நித்தியமாக பகவானை வழிபடுகின்றனர் அப்படின்னு பகவான் சொல்லியிருக்காங்க. இப்படி இந்த மகாத்மானஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் தான் மாதவேந்திர பூரி. மாதவேந்திர பூரி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபுக்கு முன்னாடி ஆச்சாரியா அவங்கதான். ஓகேவா? அதாவது இந்த இந்த கிருஷ்ண பக்தி இயக்கம் அப்படிங்கிறது இங்க உருவாகணும் அப்படிங்கிறதுக்கு முதல் விதை போட்டவங்கன்னு அவங்கள சொல்லலாம். அவங்கதான் விதை. அதுக்கப்புறம் இந்த விருட்சமா ஆச்சு யாருக்கிட்ட அப்படின்னு பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு கிட்ட. இவங்க 22வது நம்மளோட குரு. 20வது குரு யாரு அப்படின்னு மாதவேந்திர பூரி. அவங்க வந்து அவங்க வந்த விட்டுதான் பகவான் மேல பக்தி செலுத்துறது இப்படி ஒரு எக்ஸ்டசிக் நிலைமையில கூட பகவான் மேல பக்தி செலுத்த முடியுமா, அந்த பாவ பக்தி பிரேம பக்தி எல்லாம் பண்ண முடியுமா? ஏன்னா பொதுவா நம்ம பக்திங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா பாஞ்சராத்திர விதிப்படி இருக்கும். இந்த மாதிரி இந்த நேரத்துல அர்ச்சனை பண்ணணும், இந்த நேரத்துல சேவிதம் பண்ணணும், இந்த நேரத்துல பகவானுக்கு கொடுக்க வேண்டியது கொடுக்கணும், அப்புறம் ஸ்கிரீன் போட்டணும், கதவை சாத்தியணும், திருப்பி 4 மணிக்கு இப்படி அப்புறம் அங்க போய் நின்று குவைட்டா கும்பிடணும், நம்மளால கீர்த்தனைகள் பாட முடிஞ்சது அப்படின்னா அதையும் அமைதியா பாடணும். இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து விதிப்படி நடக்கிறது. ஆனா மாதவேந்திர பூரி அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா பரவச நிலையில எப்பவுமே தன் ஆட்களுக்கு எப்பவுமே இருக்கிறதுனால அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த நேரம் அவங்க மூர்ச்சையஞ்சு விடுவாங்க, எந்த நேரம் அவங்க வந்து பகவானை நினைச்சு அவங்க பாட்டுக்கு தன்னை மறந்து ஆடுவாங்க, எந்த நேரம் பாடலை கத்தி பாடுவாங்க, எதுவுமே என்ன பண்ண முடியாது அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்கள பத்தி வந்து ஒரு டிட்டர்மைன் பண்ண முடியாது. அவங்க அவங்க வந்து அப்படி ஒரு பகவான் மேல பக்தி செலுத்திட்டு இருந்தவங்க. ஓகேவா? இந்த இதுல இருக்கிறவங்க அந்த இமேஜ்ல இருக்கவங்க மாதவேந்திர பூரி. அவங்க அவங்க வந்து மாதவேந்திர பூரியோட ஸ்டோரி அது கொஞ்சம் பெரிய ஸ்டோரி, ஆனா கொஞ்சம் சீக்கிரம் சொல்லி முடிக்க பாக்குறேன். அவங்க அவங்க வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா எப்பவுமே வந்து பகவான் மேல தன்னுடைய பக்தியை காமிச்சுட்டே இருப்பாங்க. எந்த மாதிரியான பக்தி அப்படின்னா பரவச பக்தின்னு சொல்லியாச்சு. அவங்க ஒரு டைம் வந்து பிருந்தாவனத்துக்கு போறாங்க. பிருந்தாவனத்துல இருக்கக்கூடிய அந்த மலை, அந்த இடத்துல போயிட்டு அங்க போய் அந்த மலையை வந்து சுத்தி சுத்தி வராங்க. இங்கதானே பகவான் வந்து பல 1000 வருஷங்களுக்கு முன்னாடி பகவான் இங்கதானே லீலைகள் எல்லாம் பண்ணாங்க. கௌஹட் பாயா இருந்து, அதாவது மாடுமைக்கும் சிறுவனா இருந்து தன்னோட கோபியரோட சேர்ந்து இங்க எல்லாம் தானே இந்த லீலையெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு நினைச்சு அந்த பாவா பிரேமா அந்த நிலையிலேயே அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா அந்த பிருந்தாவன காடுகளை சுத்தி வருவாங்க. ஓகே, அப்புறம் அங்க இருக்கக்கூட கோவிந்தா குண்ட் அந்த இடத்துல இருக்கிற அந்த கோவிந்தா குண்ட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா அங்க இருக்கிற குளம். ஓகேவா? அங்கதான் வந்து பகவான் குளிச்சதா ஐதீகம். அங்க போயிட்டு குளிச்சுட்டு அங்க இருக்கிற ஒரு மரத்தடியில போய் தன்னை ரெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. ரெஸ்ட் பண்ணிட்டு அவ்வளவு நேரம் அவங்க பகவானை பத்தின பாடல்கள் பாடுனது, அப்புறம் குளிச்சது, இதனால இருக்க ஒரு மயக்கத்துல அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா பகவான் நாம அப்படியே சொல்லிக்கிட்டு ஒரு அயர்வுல ஒரு ஒரு அவங்களுக்கு ஒரு டயர்ட்னஸ் வருது, அதுல அப்படியே கண்மூடி இருக்கிறாங்க. அந்த நேரம் அவங்களுக்கு எதிரில வந்து ஒரு பையன், ஒரு கவுஹெட் பாய், ரொம்ப அழகான ஒரு பையன் கையில வந்து பால் சொம்போட வந்து நிக்கிறாங்க. இவங்களை கூப்பிட்டு இந்த அந்த பால் குடிங்க, நான் உங்களுக்காக தான் எடுத்துட்டு வந்தேன். இல்ல எனக்கு பசி தாகம் இதெல்லாம் இல்ல, உங்களை பார்த்த உடனே அந்த அந்த அயர்வு கூட எனக்கு போயிடுச்சு அப்படின்னு மாதவேந்திர பூரி சொல்றாங்க. இல்ல நீங்க குடிங்க, இங்க வந்துட்டு அதாவது பிருந்தாவனம் வந்துட்டு இந்த மாதிரி பகவான் நாமாவை சொல்றவங்க யாரையுமே நாங்க என்ன செய்ய மாட்டோம் அப்படின்னா பசி தாகத்துக்கு விட மாட்டோம். நாங்க யாரா இருந்தாலுமே என்ன நீங்க வந்து வீடு தேடி வந்து கேட்டீங்கன்னாலும் உங்களுக்கு வயிறார கொடுக்கக்கூடிய மக்கள் தான் இங்க இருக்கிறவங்க எல்லாரும். இங்க இந்த கோவிந்தா குண்டுக்கு வந்துட்டு போன லேடிஸ் வந்து பாத்துட்டு சொன்னாங்க, அங்க ஒருத்தவங்க இருக்கிறாங்க, பரவச நிலையில ஆழ்ந்திருக்கிறாங்க, பகவான் நாம தொடர்ந்து உச்சரிச்சுட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு பசி தாகம்னு நிச்சயமா இருக்கும், அவங்க யாருக்கிட்டையும் எதுவும் கேட்கலை, அதனால நீ கொண்டு போய் கொடுன்னு எங்கிட்ட பால் கொடுத்தாங்க, நீங்க கொடுங்க, நான் அந்த சொம்பு கொண்டு போய் நான் திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னா இவரு என்ன செய்யறாரு, அந்த பாய் கிட்ட இருந்து என்ன செய்யறாங்க, அந்த பால் வாங்கி மாதவேந்திர பூரி குடிச்சிடுறாங்க. குடிச்சோன்னா உங்களுக்கு தூக்கம் வருது, தூங்கி இன்னும் யாரு என்னன்னு கேக்குறாங்க. அது நான் இங்கதான் மாடு மேய்க்கிற பையன் தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் மாடெல்லாம் நான் வந்து தண்ணி காட்டணும், நான் போய் அந்த மேய்ச்சல்ல விட்டுருக்கிறேன், எல்லாத்தையும் நான் அழைச்சிட்டு வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு மறைஞ்சிடுறாங்க கண்ணை விட்டு. மாதவேந்திர பூரிக்கு ஷாக் ஆகுது. ஓ, நம்மள்ட்ட இவ்வளவு நேரம் பேசினது யாரு, ஒரு பகவானோ, நம்மளுக்குதான் அது என்னன்னு தெரியலையோ அப்படின்னு அவங்களுக்கு இன்னும் ஒரு பரவச நிலையில அவங்க போயிடுறாங்க. அப்புறமேட்டு அவங்க அன்னைக்கு நைட் படுத்து தூங்கிடுறாங்க. தூங்கினோன்னு அவங்க நைட்ல வந்து கனவுல வராங்க. அந்த அந்த அதே அந்த ஆடு மேய்க்கும் சிறுவன். ஓகேவா? அவங்களுக்கு முன்னாடி வந்து பால் கொடுத்தாங்கல்ல, அந்த அந்த சிறுவன் வராங்க. வந்துட்டு நான் தான் வந்து கோபாலன், நான் என்ன பண்ணேன், உனக்கு கொண்டு வந்து பால் கொடுத்தேன், இங்க பக்கத்துல இருக்கிற ஒரு புதர்ல வந்து என்னுடைய விக்கிரகமானது இருக்குது, இங்க இருக்கக்கூடிய ஆட்சி செய்யக்கூடிய முகமதியர்களுக்கு பயந்துட்டு அந்த பிரீஸ்ட் என்ன பண்ணிருக்கிறான், என்ன புதர்குள்ள போட்டு அமுக்கி வச்சிருக்கிறாரு, நீ அதுல இருந்து தோண்டி எடுத்து எனக்காக இங்க ஒரு பெரிய கோயில் கட்டி எனக்கான எல்லா விழாக்களையும் நீ சிறப்பா செய்யணும் அப்படின்னு சொன்னோன்னே இவருக்கு தூக்கம் கலைஞ்சிருது. உடனே ஏஞ்சி போய் அங்க என்ன புதர் இருக்கு, எந்த பிரீஸ்ட் எந்த இடத்துல என்ன மறைச்சு வச்சிருக்கு
இருக்கிறாங்கிறத தேடி கண்டுபிடிச்சு கோபாலன் டெய்ட்டி வெளியில எடுத்துடுறாங்க. அந்த விக்கிரகம் வெளியில வந்துருது. எடுத்தோன்னு அது நல்லா அதை வந்து இந்த கவுஹட் பாயே சொல்லியிருப்பாங்க, நீ வந்து எனக்கு நிறைய அபிஷேகம் எல்லாம் பண்ணணும். ரொம்ப நாளா நான் அந்த மண்ணுக்குள்ள புதைஞ்சு போயிருக்கிறதுனால ரொம்ப இந்த ஹீட்டு கோல்டுன்னு எல்லா விதமான அந்த சீதோஷ்ண நிலையெல்லாம் என்னை தாக்கி இருக்குது. ஸோ என்னை நிறைய அபிஷேகம் பண்ணி என்னை நல்ல உயர்ந்த இடத்துல வச்சு எனக்கு ஒரு கோயில் கட்டி எனக்கு வந்து நிறைய வர்றவங்களுக்கு எல்லாம் வந்து அன்னக்கூடா அந்த சாப்பாடெல்லாம் போடுவாங்கல்ல, அன்ன பிரசாதம் எல்லாம் கொடுப்பாங்கல்ல, அதெல்லாம் ஏற்பாடு பண்ணி சிறப்பா விழா எடுத்து செய்யணும் அப்படின்னு சொன்னதுனால இவங்களும் என்ன செய்வாங்க, மாதவேந்திரபுரியும் அந்த பண்டிட்டோட சேர்ந்து அங்க ஒரு பெரிய கோவில் நிர்மாணம் பண்ணி அதுல பகவான் அந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணி அவர் அவ்வளவு மக்களையும் அவங்க எல்லாத்தையும் வரவேற்று அவங்க எல்லாரையும் உபசரிச்சு அவங்க எல்லாருக்கும் அன்னக்கூடத்துல பிரசாதம் கொடுத்து பகவானுக்கு பிரசாதத்தை ஃபர்ஸ்ட் நைவேத்தியம் பண்ணிட்டு அப்புறம் பகவானோட புலன்கள் எப்படி அப்படின்னா கண்ணால கூட சாப்பிடுவாங்க. வாயாலதான் எடுத்து நம்மள மாதிரி சாப்பிடணும். ஏன்னா நம்மள குறையுடைய புலன்கள். பகவான் புலன்கள் வந்து கண்ணால பார்த்தா கூட என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா அதை ஸ்வீகரிச்சுப்பாங்க. அதெல்லாம் முடிச்சுட்டு எல்லாருக்கும் கொடுக்கறது, இந்த மாதிரி இன்னைக்கு போச்சு நாளைக்கு போச்சு நாளைக்கு போச்சு டேஸ் டுகெதர் போயிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் என்ன செய்யறாங்க, இவங்களோட கனவுல வந்து பகவான் வராங்க. நான் வந்து ரொம்ப நாள் மண்ணுக்கு அடியில இருந்தேன்னு என்னோட கோபாலன், அந்த டைட்டி பேர் வந்து கோபாலன், ஞாபகம் வச்சுக்கோங்க அந்த விக்கிரகம். நான் வந்து ரொம்ப நாள் உள்ளர இருந்தேன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப ஹீட்டா இருக்குது. எனக்கு வந்து சூடம் அப்புறம் வந்து சாண்டல்வுட் பேஸ்ட் இதை போட்டு நல்லா சாண்டல்வுட் மரம் இருக்குல்ல சந்தன மரம், அதை போட்டு இழைச்சி எனக்கு வந்து அந்த பேஸ்ட் எனக்கு மேல அப்ளை பண்ணி விட்டாதான் எனக்கு இந்த ஹீட் தனியும் போல இருக்கு. அதனால நீ போயிட்டு ஜெகநாத்புரி போய் நீ எனக்கு அதை எடுத்துட்டு வா அப்படின்னோட இவர் என்ன செய்யறாரு, நடைப்பிரயாணமா போறாங்க. எங்க பூரி ஜெகநாத், பூரி ஜெகநாதர் கோயில் கிட்ட இருக்கிற அந்த இடம் அங்க போறாங்க. அங்க போயிட்டு அங்க இருந்து நிறைய சாண்டல்வுட் எல்லாத்தையும் எடுத்துட்டு அவங்க திரும்பி வராங்க. திரும்பி அவங்க வர்ற வழியில என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, முகமதியர்கள் எல்லாரும் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இந்த மாதிரி சந்தன மரத்தை என்ன பண்ணக்கூடாது, எடுத்துட்டு போக கூடாது, வரி விதிப்பாங்க. அதெல்லாம் எங்கெங்கெல்லாம் என்னென்ன லெவி டாக்ஸஸ் எல்லாம் கட்டணுமோ எல்லாத்தையும் கட்டிட்டு அவங்க அதை சர்வ ஜாக்கிரதையா, அது பகவானுக்கான பிரசாதம் ஆச்சே, அதை அவங்களுக்கு கொண்டு நீங்க தேய்க்கணுமே, அதனால அதை வந்து ரொம்ப காவந்து பண்ணி அதை எடுத்துட்டு வராங்க. வர வழியில வந்து இந்த இடத்துல வந்து கோவிந்தா டெம்பிள் ஒண்ணு இருக்குது. ரெமுனா அப்படிங்கிற ஒரு கரை கிட்ட வந்து ஒரு கோவிந்தா டெம்பிள் இருக்குது பெங்கால் கிட்ட. சரி, அந்த கோவில்ல என்ன விசேஷம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரே கும்பலா இருக்குது. நிறைய பண்டிதர்கள் நிக்கிறாங்க, நிறைய பேர் அங்க பஜனைகள் எல்லாம் பாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இவருக்கு சரி அன்னைக்கு ஒரு நாள் அங்க ரெஸ்ட் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர்ல தங்கிடுறாரு. அப்ப வந்து அந்த கோவில்ல பண்டிதர்கள் நிறைய பேர் இருக்கிறதுல ஒரு பூஜாரி மட்டும் இவங்களுக்கு வந்து தெரியுது. இவங்க போயிட்டு என்ன எல்லாரும் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு, நாங்க வந்து இங்க பகவானுக்கு வந்து என்ன கொடுக்குறோம், இங்க இருக்கிற இந்த கோவிந்தருக்கு வந்து நாங்க வந்து பாலால செய்யப்பட்ட ஒரு சாதம், பால் சாதம் சொல்லுவோம்ல, ஆனா வந்து அந்த பால் நெய் நிறைய சக்கரை போட்டு அந்த ஸ்வீட் அண்ட் ரைஸ் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமா இருக்கும், அமிர்தமான சுவையுடையதா இருக்கும். அந்த மாதிரி நாங்க வந்து மொத்தம் 12 பானைகள்ல செஞ்சு பகவானுக்கு நாங்க வந்து இங்க வந்து பிரசாதமா நாங்க பகவானுக்கு வந்து அர்ப்பணிப்போம். அப்புறமேட்டு அதை எடுத்து எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்றது அப்படின்னோட இவருக்கு ஆசை வருது. அது எப்படி இருக்கும் டேஸ்ட், ரொம்ப அமிர்தமா இருக்கும், ரொம்ப டேஸ்டா இருக்கும். உடனே மாதவேந்திரபுரிக்கு என்ன ஆசை வருது, அந்த டேஸ்ட் நம்ம பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நம்மளும் போய் நம்மளோட கோபாலனுக்கு என்ன பண்ணலாம், அதே மாதிரியான ஒரு பிரசாதத்தை தயார் பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு ஆசை வருது. வந்தோடனே உடனே வந்து இவருக்கு ஆஹா நம்ம இப்படி நினைச்சது தப்பு, 12 பாட்டுல இருக்கிறதும் இன்னும் பகவானுக்கு அர்ப்பணமே பண்ணப்படல, அதுக்குள்ள நம்ம சாப்பிட்டு பார்க்கணும்னு நினைக்கிறோம், அது ரொம்ப தப்பான விஷயமாச்சுன்னு சொல்லிட்டு அந்த ஆசையை உடனே அவர் வந்து என்ன பண்ணிடுறாரு, புறந்தள்ளிடுறாரு. தள்ளிட்டு ஓகே நம்ம வந்து பகவானோட நாமங்களை ஜபம் பண்ணிக்கிட்டு நம்ம பாட்டுக்கு நீங்க நைட்டு பொழுத பொழுக்கிடலாம், நம்ம சாப்பிடணும்னு நினைச்சது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கடத்தரை அந்த வீதியில போய் ஒரு உட்காந்துடுறாரு. அந்த அந்த மாதிரி அவர் சாப்பிடணும்னு நினைச்சது யாருக்கு தெரியும், இவர் வந்து தூய பக்தி உடையவர். ஓகேவா, யாருக்கு தெரிஞ்சு போச்சு, பகவானுக்கு தெரிஞ்சு போச்சு. அவங்க என்ன செய்யறாங்க, அந்த 12 பானைகளையும் பகவானுக்கு முன்னாடி வச்சு நைவேத்தியம் பண்ணும்போது அதுல ஒரு பானை பகவான் தன்னோட வஸ்திரத்தை போட்டு மூடிடுறாங்க. ஓகேவா, மூடிடுறாங்க. பாக்கி இங்க இருக்கிற பண்டிதர்கள் எல்லாரும் என்ன செய்யறாங்க அப்படின்னா ஒரு பானையா வெளியில எடுத்துட்டு வந்து பகவான்கிட்ட படைச்ச பிரசாதம் எல்லாரும் வாங்கிக்கங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்கக்கூடிய அத்தனை பொதுஜனங்களுக்கும் அதை கொடுத்துடுறாங்க. எல்லாருக்கும் பிரசாதம் டிஸ்ட்ரிபியூட் ஆயிடுச்சு, முடிஞ்சிருச்சு. எல்லாரும் கோவிலை பூட்டிட்டு பூஜாரிகள் எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. அந்த எந்த பூஜாரி வந்து இவங்கள்ட்ட மாதவேந்திரபுரிட்ட பேசினாங்களோ அவங்கள்ட்ட கனவுல வந்து பகவான் வராங்க. வந்துட்டு நான் என்னோட ஒரு ஷீரோ பாட் இருக்குல்ல, அந்த பால் சாதம் உள்ள அந்த அந்த பாட் வந்து என்னோட வஸ்திரத்துக்கு பின்னாடி நான் ஒளிய வச்சிருக்கிறேன், மறைச்சு வச்சிருக்கிறேன். அதை கொண்டு போய் இந்த மாதிரி கடைவீதி பகுதியில இருக்கக்கூடிய மாதவேந்திரபுரி கிட்ட நீ இதை கொடுத்துட்டு வா, அதை அவன் சாப்பிடணும்னு நினைச்சான், அதனால அதை எடுத்து வச்சிருக்கிறேன். சரி, அதாவது பால் குடத்தை பகவானே திருடி இருக்கிறாங்க ஒரு பக்தனுக்காக. ஷீரச்சோர கோவிந்தான்னு பேரு, அவங்களுக்கு பேரே என்ன அப்படின்னா பால்குடம் திருடிய கோவிந்தன். என்ன பண்ணுவாங்க, உடனே இந்த அர்ச்சகர் உள்ளர வந்து கோவில் கதவை திறந்து பார்த்தா பகவானோட வஸ்திரத்தால ஒரு பானை மூடப்பட்டிருக்கும். அதை எடுத்துட்டு வந்து இங்க மாதவேந்திரபுரின்னு கூப்பிட்டோன்னே இவங்க அங்கிருந்து வருவாங்க. வந்துட்டு நீங்க இதை சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா பகவத் பிரசாதம், இந்த பகவானே எனக்கு கனவுல தோன்றி இதை சாப்பிடணும்னு உங்களுக்கு கொடுத்தாங்க, எடுத்துக்கோங்க அப்படின்னு வந்து சாப்பிடுறாங்க.
அப்படின்னு அந்த டேஸ்ட் அவங்களுக்கு அவ்வளோ இதுவா இருக்கு, அவங்களுக்கு இவ்வளோ ஒரு ஆனந்தத்தை தருது. ஆஹா, இவ்வளவு ஒரு அமிர்தமான சுவை கொண்ட ஒரு பிரசாதம் இது பகவான் எனக்காக எடுத்து வச்சு கொடுத்தாங்களா, இந்த பிரசாதம் நிச்சயமா நம்மளோட கோபாலனுக்கு நம்ம இதை செஞ்சு படைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வருது. இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, பகவானே தனக்காக திருடி வச்சு அதை கொடுத்தாங்க அப்படின்னோடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷம் வந்துருது. உடனே என்ன செய்யறாராம், அங்க இருக்கக்கூடிய தண்ணியில அந்த பானை போட்டு நல்லா கழுவிட்டு வாஷ் பண்ணிட்டு அதை போட்டு டம்முன்னு உடைக்கிறாராம். உடைச்சிட்டு பீஸா வருதா, அது எல்லாத்தையும் தன்னோட வஸ்திரத்துல எடுத்து போட்டு முடிஞ்சு வச்சுக்கிறாரு. வச்சுக்கிட்டு எப்பெல்லாம் பகவான் ஞாபகம் வருதோ, அவருக்கு மறக்கவே மாட்டாரு. எப்பவுமே பகவான் நாமம் அவர் வாயில சொல்லிட்டே இருக்கிறதுனால ஸ்மரணம் இருந்துகிட்டே இருக்கும். பட் அந்த பானை பீஸ் இருக்குல்ல, உடஞ்ச பீசஸ், அதை எடுத்து வச்சு சாப்பிட்டுட்டே இருப்பாரு. ஓகேவா? ஏன்னா அது பகவான் கொடுத்தது. அந்த பானைக்குள்ள இருக்கிற சாப்பாடு மட்டும் இல்லை, அந்த பானையுமே பகவான் தனக்காக எடுத்து வச்சு கொடுத்ததுங்கிற அந்த அந்த எண்ணம். ஏன்னா அவரு பரவச நிலையில இருந்துட்டு இருக்கிறதுனால. அதுக்கப்புறம் அவர் என்ன செய்யறாரு, சரி விடிஞ்சா இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சிடும், உடனே எல்லாரும் என்ன பண்ணிடுவாங்க, இதை பத்தி ஒரு பெரிய விஷயம் ஓடிக்கிட்டு இருக்கும், நம்ம இந்த இடத்த விட்டு கிளம்பி நம்மளோட ஊருக்கு போயிடலாம்னு சொல்லிட்டு அவர் மறுபடியும் இங்க வந்துடுறாரு, பிருந்தாவனத்துக்கு வராரு. வந்துட்டு அங்க மறுபடியும் இந்த தான் எடுத்துட்டு அந்த சாண்டல்வுட் இருக்குல்ல, அதை பேஸ்ட் பண்ணி கேம்பரோட சேர்த்து அங்க இருக்கிற கோபாலன் மேல நைட்டு மேல பூசி விடுறாரு. இதே மாதிரி மறுபடியும் தேவைப்படுது, அதனால மறுபடியும் அதே மாதிரி அவர் வராரு, பூரிக்கு வராரு. பூரியில இருந்து அந்த சாண்டல்வுட் எடுத்துட்டு திரும்பி வரும்போது மறுபடியும் இந்த ரெமுனா ரிவர் கிட்ட இருக்கிற இந்த கோவிந்தா டெம்பிள் இங்க வராரு. இங்க வந்துட்டு இங்க அவரால என்ன எடுத்துட்டு போக முடியல அப்படின்னா, இது மறுபடியும் அந்த பண்டிதர் வராங்க. ஏற்கனவே பார்த்த அதே அர்ச்சகர் வந்து மறுபடியும் அதே பானையோட வராங்க. வந்துட்டு இப்பயும் ஆஃபர் பண்ண சொல்லியிருக்கிறாங்க, பகவான் நீ சாப்பிடு அப்படின்னு சொன்னு கொடுக்குறாங்க. நைட் வந்து இந்த மாதிரி இப்ப நம்ம எடுத்துட்டு போற அந்த சாண்டல்வுட் நம்மளால கோபாலன் கொண்டு போய் சேர்க்க முடியாது போல இருக்கு. ஏன்னா முகமதியர்களோட தொந்தரவு அந்த அளவுக்கு ஜாஸ்தி இருக்குது. எவ்வளவு டாக்ஸ் கட்டினாலும் கூட எந்த அளவுக்கு அவங்க தன்னோட நான் எடுத்துட்டு போறதுக்கான எல்லா அந்த டீடைல்ஸ் எல்லாம் எழுதி இருக்கக்கூடிய பேப்பர் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் வச்சிருந்தாலும் கூட என்ன பண்ண முடியல, ஒரு இடத்துல இன்னொரு கஷேத்திரத்துக்கு மாத்த முடியல. உடனே அப்ப கனவுல யார் வராங்க, கோபாலன் வராங்க, பிருந்தாவனத்து கோபாலன் வராங்க. நானும் இங்க இருக்கக்கூடிய கோவிந்தரும் ஒண்ணுதான். சோ நீ அவங்க மேல இதை நீ அப்ளை பண்ணினாலும் என் மேல பண்ணதுக்கு சமானம் தான். சோ நீ என்ன பண்ண போற, இங்கே அதை அரைச்சு இவங்க மேலேயே நீ பண்ணிடு. இந்த டெம்பரேச்சர், இந்த சீதோஷ்ண சேஞ்சஸ்னால வரக்கூடிய இந்த ஹீட்டோ இல்லாட்டி இந்த சில்னஸோ என்ன பண்ணாது, என்னுடைய விக்கிரகத்தை என்னுடைய உடம்ப வந்து எந்த விதமான ஆபத்துல இருந்து காக்கும் அப்படின்னு அவங்க சொன்னதுனால இவர் என்ன செய்யறாரு, அதை சிறமேற்கொண்டு எடுத்து அந்த பேஸ்ட் இங்கே தயார் பண்ணி இங்க இருக்கக்கூடிய விக்கிரகத்துக்கு மேலே அவரை அப்ளை பண்ணாரு. இங்க நடந்த உடனே என்ன ஆயிடுது, அங்க இருக்கக்கூடிய கோபாலனோட உடலும் என்ன ஆயிடுது அப்படின்னா அந்த ஹீட்னஸ் குறைஞ்சிருது, அவங்களோட உடலும் சீரான ஒரு டெம்பரேச்சருக்கு வந்துருது. இதெல்லாம் எதனால நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பரவச நிலையில ஒருத்தவங்க ஒரு பக்தி பண்ணதுனால. இது என்ன மகாத்மா, ஓகேவா? பக்திங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன்னை சுத்தி என்ன நடக்குதுங்கிற எண்ணம் கூட இல்லாம, அதான் ஃபர்ஸ்டே சொன்னோம்ல, அவங்க வந்து கருப்பா இருக்கக்கூடிய கிளவுட்ஸ பார்த்த உடனே கூட அதுதான் பகவான் நினைச்சிட்டு துள்ளி குதிப்பாங்களாமா. அப்படி ஒரு தூய பக்தியில இருந்தவங்க அவங்க. அதுக்காக தான் இந்த இடத்துல இந்த கதையை சொன்னோம். மாதவேந்திர பூரி. அதாவது 9.17. Yes, Mataji. पिताकमस्य जगतो माता ताता पितामहः वेद्यं पवित्रमोङ्कारं ऋक्साम यजुरेव च. हरे कृष्ण. இந்த அகிலத்தின் தந்தையும் தாயும் காப்பவனும் பாட்டனாரும் நானே. ஏன்னா பிரபஞ்சத்தை படைச்சதே அவங்கதான் அப்படின்னா, இப்ப நமக்கு அம்மா அப்பா யாரும் கேட்டா நம்மளோட அம்மா அப்பாவை சொல்லுவோம். அவங்களுக்கு அம்மா அப்பா தாத்தா பாட்டியை சொல்லுவோம், அவங்களுக்கு தாத்தா பாட்டி சொல்லுவோம். சோ இப்படியே நீங்க போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாருதான் எல்லாருக்குமே ஆணிவேர் அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாருதான் கரு அழிச்சவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் தான். சோ அகிலத்தின் தந்தை தாய் காப்பவன் பாட்டனார் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் தான். அறியப்பட வேண்டிய பொருளும் அவங்கதான், தூய்மைப்படுத்தும் பொருளும் அவங்கதான், பவித்ரம் சொல்லியிருக்கோமோ. அப்புறம் ஞானம் அவங்கதான். சோ ஞானம் அவங்கதான். அப்புறம் பவித்திரமான விஷயம் என்ன அப்படின்னா அவங்கதான். ஓம் என்னும் பிரணவ மந்திரத்துல இருக்கக்கூடிய ஓம் அப்படிங்கிற சப்தம் இருக்கு பாத்தீங்களா, அதுவும் அவங்கதான். ரிக் சாம யஜுர் அதர்வன எல்லா வேதங்களையும் சொல்லப்படக்கூடிய அத்தனை விஷயங்களும் யாரு அப்படின்னா பகவான். ஏன்னா பகவான் தான் வேதங்களை சொல்லியவரும் அவங்கதான், தொகுத்தவங்களும் அவங்கதான். அதனால என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானோட ஐஸ்வர்யங்கள் இதெல்லாம். அதாவது 18 and 19. படிக்கிற மாதாஜி. கதிர் பர்த்தா பிரபு சாப்சி நிவாச சரணம் சுக்ருத் பிரபவ பிரளய ஸ்தானம் நிதானம் பீஜமவ்யயம் தபாம்யகம் அகம் வர்ஷம் நிக்ருணாம் சுஜாமி ச அம்ருதஸ்சைவ மிருத்யுஞ்ச சதசச்சாகம் அர்ஜுனா. ஹரே கிருஷ்ண.
நானே இலக்கு. பகவான் தான் யாருக்கு தூய பக்தனுக்கு இலக்கு யாரு, இது நம்ம ரீச் பண்ணோம் நம்ம வைக்கிறோம், அந்த கோல் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் தான். காப்பவன், தலைவன், சாட்சி, வசிப்பிடம், அடைக்கலம் மற்றும் மிக நெருங்கிய நண்பன் நானே. பகவான் தான் எல்லாமே. அவங்கதான் நம்மள எல்லாரையும் ரட்சணை பண்றாங்க. தலைவன் யாரு அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் யார் ஹெட் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க தான். ஹீஸ் த லீடர். அவங்க சொல்றத நம்ம அவங்க கொடுக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாத்தையும் நம்ம ஃபாலோ பண்றோம். ஒரு ராஜா ஒரு கண்ட்ரி ஆள்றாங்க அப்படின்னா அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அது வந்து குடிமக்கள் அத்தனை பேரும் ஃபாலோ பண்ணியே ஆகணும். அதே மாதிரிதான் பகவான் கொடுக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் என்னவோ அதை அந்த வழி தவறாம நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா நம்ம அதை ஃபாலோ பண்ணிட்டு வரணும். சாட்சி நம்ம கூடயே இருந்து நம்மளை பார்த்துட்டு இருக்கக்கூடிய சாட்சி யாரு, பரமாத்மா. வசிப்பிடம் அவங்கதான். சரி, அவங்களோட இடத்துலதான் நம்ம எல்லாருமே என்ன பண்ணிட்டு இருக்கோம், அவங்க உண்டாக்குன அந்த பிரபஞ்சத்துக்குள்ளதான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அடைக்கலம் நம்ம யாருக்கிட்ட போய் சரண்டர் ஆகிறோம், பகவானோட திருவடியில தான் போய் சரண்டர் ஆகிறோம். அப்புறம் மிக நெருங்கிய நண்பன். நம்மளோட ரிலேஷன்ஷிப் எப்படி வச்சுக்கணும் பகவானோட அப்படின்னா நெருங்கிய நண்பனா, அர்ஜுனன மாதிரி. நானே படைப்பு அழிவு. அவங்கதான் என்ன பண்றாங்க, எல்லாத்தையும் கிரியேட்டும் பண்றாங்க, அவங்கதான் எல்லாத்தையும் கடைசியா டிவாஸ்டேட்டும் பண்றாங்க. எல்லாவற்றின் ஆதாரம் அவங்கதான். ஓகேவா. எதுவுமே ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா எல்லாத்துக்குமே யார் காரணம் அப்படின்னா உன்னத பரம்பொருள் பகவான் தான். தங்குமிடம் மற்றும் நித்தியமான விதையும் ஆவேன். அவங்கள்ட்ட இருந்துதான் என்ன நம்ம எல்லாருமே தோன்றுறோம். ஓகேவா. அவங்க கண்களால கூட கருவளிக்கக்கூடிய, கண்களாலதான் கருவளிக்கிறாங்க. இந்த பிரபஞ்சத்தை அவங்க மூச்சு காற்றுல இருந்து உற்பத்தி பண்றாங்க. அந்த பிரபஞ்சத்துக்குள்ள என்ன ஆகுறாங்க அப்படின்னா தன்னுடைய கண்களின் மூலமா என்ன பண்றாங்க, எல்லாரையும் வந்து விதையளிக்கிறாங்க. சோ எல்லாருமே ஃபார்ம் ஆகுறோம் அப்படின்னா பகவான் கிட்ட இருந்தா ஃபார்ம் ஆகுறோம். அப்புறம் அர்ஜுனா நானே வெப்பத்தை கொடுப்பவன். அடுத்த ஐஸ்வர்யங்கள் என்ன அப்படின்னா, ஏன்னா சன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பகவானோட கண்களுக்கு ஒப்பிடு. ஓகேவா. அப்ப பகவானோட கண்கள்ல இருந்து அந்த ஆற்றலை எடுத்துக்கிட்டுதான் சூரிய பகவான் என்ன பண்றாங்க, அந்த பிரகாசம், அந்த ஒளி, அந்த வெப்பங்கிறத கொடுக்குறாங்க. பகவான் தான் யாரு அப்படின்னா வெப்பத்தை கொடுக்கக்கூடியவங்க. மழையை கொடுப்பவனும் தடுப்பவனும் நானே. ஏன்னா மழை அப்படி வருண பகவான்ங்கிறது யாரு அப்படின்னா பகவானோட ஒரு பிராக்மெண்ட் தான். சோ அந்த சக்தியும் யாருகிட்ட இருந்து வருது அப்படின்னா பகவான் கிட்ட இருந்து வருது. நம்ம வருண பகவான் நினைச்சிட்டு இருக்கிறோம். பட் வருண பகவானுக்கு அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் கெப்பாசிட்டி, அந்த பவரை கொடுத்தது யாரு அப்படின்னா பகவான். இந்த எண்ணம் நமக்கு இருக்கணும். நித்தியமும் நானே, மரண உருவம் நானே, ஜடம் சேதனம் இரண்டும் என்னில் உண்ணன. ஓகேவா. நித்தியோ நித்யானாம் சேதன சேதனாம்னு கடவுபனிஷத்துல ஒரு வெர்ஸ் வந்திருக்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா எதெல்லாம் எட்டர்னலா இருக்குதோ, எதெல்லாம் நித்தியமா இருக்குதோ அது எல்லாத்தையும் மிகச்சிறந்த நித்தியமானது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான். ஏன்னா இருக்கக்கூடிய உயிர்வாழிகள் அந்த ஆத்மாவும் நித்தியமானவன். உயிர்வாழியோட உடம்புல இருக்கிற ஆத்மா இருக்கு பத்தி அதுவும் நித்தியமானவன். பகவான் பரமாத்மா இருக்காங்களா அவங்களும் நித்தியமானவங்க. ஆனா அதுல இருக்கிறதுல எது சிறந்தது அப்படின்னா பரமாத்மா. ஓகேவா. அதே மாதிரி சேத்தன சேத்தனம் அப்படின்னா இருக்கக்கூடிய உயிர்வாழிகள் எல்லாத்துலயும் யாரு சிறந்தவங்க, சிறந்த உயிர்வாழி அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான். ஏன்னா ஆத்மா உள்ளரே இருக்கக்கூடியது யாரு அப்படின்னா பரமாத்மா. அவங்கதான் நித்தியம். மரண உருவம் நானே. அகம் என்னன்னு சொல்லியிருப்பாங்க, அகம் நான் தான் வந்து காலம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. 11th சாப்டர் விஸ்வரூப தரிசனத்துல சொல்லுவாங்க, எல்லாரையும் மரணிக்க வைக்கக்கூடிய செயலை வந்து இப்ப பகவான் தான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு, தானே செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிப்பாங்க. எல்லாரும் இந்த இடத்துல இந்த குருஷேத்திர போர்க்களத்துல போர்ல ஈடுபட்டவங்க பாண்டவர்கள்ல சிலரை தவிர பாக்கி எல்லாருமே இறக்க போறாங்க. எல்லாரையும் மரணத்திற்கு அழைத்து கொண்டு போறது யாரு அப்படின்னா தான் அப்படின்னு பகவான் சொல்லியிருப்பாங்க. 20 and 21 ஸ்வர்கலோகத்தை அடைவதற்காக வேதங்களை பயின்று சோமரசத்தை அருந்து வரும். சொர்க்கலோகம் அடையணும் அப்படின்னா என்ன அர்த்தம்னா அந்த புண்ணிய பலன்களை நம்ம பலநோக்கு செயல்கள் தான் செஞ்சிருக்கோம்னு அர்த்தம். அப்ப நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா நமக்கு வந்து அந்த புண்ணிய பலன் கிடைக்கும். அந்த விளைவுகளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எங்க போவோம் அப்படின்னா சொர்க்கலோகத்துக்கு போவோம். இதெல்லாம் லாஸ்ட் 2 சாப்டர்ல பார்த்தாச்சு. சரியா. வேதங்களை பயின்று அதுக்காக நம்ம அங்க போகணும் அப்படின்னா என்ன மாதிரியான செயல்கள் எல்லாம் செய்யணும், நம்மளுடைய செயல்களை எந்த அளவுக்கு நம்ம தூய்மைப்படுத்திக்கிட்டா நம்ம சொர்க்கலோகத்துல போய் நம்ம அந்த சுகத்தை அனுபவிக்கலாம் அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி யாகங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி வேலைகள் எல்லாம் நம்ம செய்வோம், செயல்கள் எல்லாம் நம்ம செய்வோம். அது மூலமா சொர்க்கலோகத்துக்கு போயிட்டு அங்க சோமரசத்தை அருந்துபவர்கள் என்னை மறைமுகமாக வழிபடுகின்றனர். ஏன்னா சொர்க்கலோகத்து வாசியா நம்ம ஆயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அங்க இருக்கக்கூடிய அந்த சொர்க்கத்துக்கு அதிபதி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானோட ஒரு பாட்டா தான் இருப்பாங்க. சோ என்ன ஆகுது, அப்ப அந்த அதிபதியோட இடத்துக்கு நம்ம போகணும்னு நினைக்கிறோம்னா நம்ம இன்டைரக்டா யார நம்ம பிரார்த்தனை பண்றோம், பகவானை தான் பிரார்த்தனை பண்றோம். இதன் மூலமாக அவர்கள் பாவ விளைவுகளுக்கு தூய்மை அடைந்து புண்ணியமான இந்திரலோகத்தில் பிறவி எடுத்து அங்கே தெய்வ சுகங்களை அனுபவிக்கின்றனர். பகவான் இதுக்கும் ஃப்ரீவில் கொடுத்துறாங்க. ஓகே, நீ என்ன டைரக்டா விஷ் பண்ணாம நீ வந்து டெமிகாட்ஸ் நீ வந்து ப்ரே பண்றியா பண்ணு, நீ அந்த டெமிகாடோட இருப்பிடத்துக்கு நீ போ, அங்க போயிட்டு நீ தெய்வ சுகங்களை அனுபவி. சொர்க்கலோகத்தில் அத்தகு பரந்த சுகத்தை அனுபவித்து விட்டு தங்களது புண்ணியங்களின் பலன்கள் தீர்ந்தவுடன் அது கம்ப்ளீட்டா ஒரு நாள் காலி ஆயிடும். ஒரு ஐஸ்கிரீம் வச்சு சாப்பிடுறோம், 10 நிமிஷத்துல அந்த ஐஸ்கிரீம் என்ன ஆயிடுச்சு, காலி ஆயிடுதான். ஓகேவா. அது மாதிரி அந்த பலன்கள் தீர்ந்தவுடன் அவர்கள் மீண்டும் இந்த மரண உலகில் விழுகின்றனர். திருப்பி எங்க வந்துடுறாங்க,
இந்த பௌதி. ஏன்னா அந்த காரியங்கள் செய்யும் போதே அவங்க என்ன செஞ்சிருப்பாங்க, நிறைய பாவ விளைவு, புண்ணிய பலன்கள் தேவை, நம்ம அனுபவிச்சோம்ல. அப்ப பாவ விளைவு நம்ம பாக்கி இருக்குல்ல, அதை அனுபவிக்கணும்னா எங்க வந்தாகணும், நம்ம அந்த பௌதிக உலகத்துக்கு வந்தாகணும். இவ்வாறாக புலனின்பத்திற்காக வேத தர்மத்தை கடைபிடிப்பவர்கள் பிறப்பு இறப்பினை அடைகின்றனர். இது ஒரு பெரிய ஸ்பின்னிங் வீல் மாதிரி ஆயிடுது பாருங்க. உன் மேல போவாங்க, அப்புறம் மறுபடியும் கீழே வருவாங்க, கீழே இருந்துட்டு இதே மாதிரி வேதங்கள் என்ன சொல்லப்பட்டிருக்குதோ இது எல்லாத்தையும் எல்லா காரியங்களும் செஞ்சு அந்த புண்ணிய பலனை அனுபவிக்கிறதுக்காக மறுபடியும் மேல் உலகத்துக்கு போவாங்க, சொர்க்கலோகத்துல போய் அங்கேயுமே ஜாலியா இருப்பாங்க, மறுபடியும் வீழ்ச்சி அடைவாங்க. இந்த சைக்கிள் என்ன ஆயிட்டு இருக்குது, ரிப்பீட் ஆயிட்டே இருக்குது. மத்தஜி 22 2021 படிக்கவே இல்ல மத்தஜி. அது ஸ்லோகம் இல்ல மத்தஜி, நீங்க எடுத்து. ஓகே ஓகே. அனன்யா சிந்தயந்தோ மாம் யே ஜனாः பர்யுபாசதே தேஷாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம் வஹாம்யகம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இது வெரி இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. இது வந்து இதுல வரும், விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல வரக்கூடிய ஸ்லோகா. ஆனால் எனது திவ்ய ரூபத்தின் மீது தியானம் செய்து கொண்டு கலங்கமற்ற அனன்ய பக்தியுடன் என்னை நித்தியமாக வழிபடுபவர்களுக்கோ அவர்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்தும் அவர்களின் விருப்பவற்றை காத்தும் நான் பாலிக்கின்றேன். ஓகேவா? யாரு பகவான் மேல நித்தியமா தியானம் பண்ணிக்கிட்டு இருக்கணும், அவங்க மேல அன்னலாய்டு டிவோஷன் சர்வீஸை கொடுத்துட்டு இருக்கணும். அப்படி இருக்கவங்களுக்கு அவங்களுக்கு வேண்டியவற்றை கொடுத்து அவங்க வாயில கேட்கணும்னு கூட அவசியம் கிடையாது. எக்ஸாம்பிள் குசேலர் எடுத்துக்கலாம். நம்ம அவங்க என்ன பண்ணாங்க, கொஞ்சோண்டு அவளை தன்னோட மடியில கட்டிட்டு வராங்க இங்கிருந்து துவாரகைக்கு. ராஜாவா இருக்கக்கூடிய தன்னோட ஃப்ரெண்டாச்சே, அவங்கள்ட்ட போய் நம்ம எப்படி கேட்கறதுன்னு உங்களுக்கு ஒரு ஹெசிடேஷன் வருது. அதனால வாயை முடிந்து அவங்க என்ன பண்ண மாட்டேங்கிறாங்க, கேட்க மாட்டேங்கிறாங்க பகவான் கிட்ட. நான் எதுக்காக வந்திருக்கிறேன், தன்னோட மனைவி சொன்னதுனாலதான் இங்க பொருள் கேட்கறதுக்காக தான் வந்திருக்காங்க, நான் கேட்காம இருந்துடுறாங்க. ஆனா பகவான் என்ன செய்யறாங்க, ஒரு பிடிச்சபடி அவள் எடுத்து அவங்க வாயில போட்டுக்கிறாங்க, சாப்பிட்டுட்டு அவங்க என்ன பண்ணிடுறாங்க, எல்லாத்தையும் இவங்க கேட்காதது அத்தனையுமே என்ன செஞ்சுறாங்க, பகவான் கொடுத்துடுறாங்க. அவங்கள்ட்ட இருக்கிறதை காத்தும் நான் பாலிக்கின்றேன். பகவானுடைய கருணைங்கிறது அந்த அந்த காசுலஸ் மெர்சிங்கிறது எப்படின்னு பாத்துக்கோங்க, நம்ம கேட்டாலே கிடைக்கும், கேட்காமையும் கிடைக்குது. ஓகேவா? இதுக்கு எக்ஸாம்பிள் வந்து குசேலனோட ஸ்டோரி. அந்த இடத்துல நீங்க ரிலேட் பண்ணி, எல்லாருக்கும் குசேலன் கதை தெரிஞ்சிருக்கும், அதனால நான் அதை சொல்லலை. 23 மாதாஜி. எஸ் மாதாஜி. ஏப்யன்ய தேவதா பக்தா யஜந்தே ஸ்ரத்தயான்விதாः தேவி மாமேவ கௌண்டேய யஜந்த்ய விதி பூர்வகம். ஹரே கிருஷ்ணா. மற்ற தேவர்களை நம்பிக்கையோடு வணங்கும் பக்தர்கள் உண்மையில் என்னை மட்டுமே வழிபடுகின்றனர். இந்த ஞானம் தெரிஞ்சிருக்கணும். இதுதான் இப்ப சொல்லிட்டு இருக்கக்கூடிய இந்த நம்ம வந்து பகவான் மேல நமக்கு நமக்கு மிக மிக அதிக அளவுல நமக்கு வந்து ஒரு பக்தி இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஞானம்னா நமக்கு தெரிஞ்சிடும். குந்தியின் மகனே, ஆனால் அத்தகைய வழிபாடு தவறான வழியில் செய்யப்படுவதாகும். ஏன்னா பகவானை டைரக்டா நம்ம பிரார்த்தனை வச்சுட்டு நம்ம என்ன செய்யலாம், பகவான் கிட்டே டைரக்டா நம்ம எல்லாத்தையுமே நம்ம கேட்டு வாங்கிக்க முடியும். ஆனா என்ன செய்யறோம், நம்ம தனித்தனியா ஒரு பகவானா ஒரு விஷயம் யார் யாரெல்லாம் பூர்த்தி பண்றாங்களோ அந்தந்த பகவான் கிட்ட நம்ம நாடிக்கிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி வழிபடுறாங்க. இந்த செயல்கள் எல்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா தவறான செயல்கள்னு பகவான் சொல்றாங்க. ஏன்னா அவங்க எல்லாருக்குமே அந்த அந்த பலனை கொடுக்கக்கூடிய அந்த ஆற்றலை யார் கொடுக்குறான்னா பகவான் தான். ஏன்னா இவங்க எல்லாருமே யாரு அப்படின்னா செகண்டரியில தான் இருக்கிறாங்க. டெமிகான்ஸ் எல்லாருமே வந்து செகண்டரி பிளேஸ்ல தான் இருக்கிறாங்க. அந்த ஆற்றல் அவங்களுக்கு கிடைக்கணும்னாலே அவங்களே பகவான் கிட்ட இருந்து அந்த ஆற்றலை வாங்கணும். நம்ம என்ன பண்றோம், இவங்க சக்தி மிகுந்தவர்கள் நினைச்சிட்டு இவங்களை நம்ம வழிபட்டுட்டு இருக்கிறோம். இது தவறானது. 25 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ் மேம். 25. ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து யாரு எங்கெங்க நம்ம பிரார்த்தனை வச்சுக்கிட்டோம்னா எங்கெங்க நம்ம போய் சேருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேவர்களை வழிபடுபவர்கள் தேவர்களிடையே பிறப்பார்கள். ஓகேவா? அடுத்தது முன்னோர்களை வழிபடுபவர்கள் முன்னோர்களிடம் சொல்வார். பித்ருலோகத்துக்கு போவாங்க. பித்ருலோகா இருக்கு, நீ கோலோக சாட் நல்லா எடுத்து பாத்தீங்க அப்படின்னா தபோலோகா, சத்தியலோகம், அந்த மாதிரி ஒரு இடத்துல பித்ருலோகா இருக்கும். ஒரு பூதங்களை வழிபடுபவர்கள் பூதங்களிடையே பிறப்பார், அந்த கோஸ்ட் பிளானட்ஸ். அப்புறம் மேலும் என்னை வழிபடுபவர்கள் என்னுடனே வாழ்வார். பகவான் சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி எத்தனையோ வழிபாடுகள் இருக்குது, எந்த வழிமுறையை நீ தேர்ந்தெடுத்துக்கணும் அப்படின்னு அந்த ஞானத்தை நம்மள்கிட்ட கொடுக்குறாங்க. பகவானை வழிபடுறவங்களுக்கு பகவானுடைய திருநாடு, அங்க நமக்கு டிக்கெட் ஓப்பனா இருக்குது, நம்ம அங்க போக முடியும். 9.26 மெத்தட். 26, 27 20 வாசிருங்க. சதா
ஹரே கிருஷ்ணா. இது ரெண்டுமே வெரி இம்பார்ட்டன்ட் ஸ்லோகாஸ். பகவானுக்கு எதை எப்படி அர்ப்பணிக்கணும், ஓகேவா? அன்புடனும் பக்தியுடனும் ஒருவன் ஒரு இலையையோ பூவோ ஒரு பழமோ நீரோ அளித்தால் அதனை நான் இருக்கிறேன். பகவானுக்கு என்ன கொடுத்தா போதுமா? பிரசாதம் தட்டு ஃபுல்லா ஃபில் பண்ணி நம்ம எல்லா விதமான ஸ்வீட்ஸ் வச்சுட்டு நம்ம எல்லா விதமான பழங்கள் வச்சு பகவானுக்கு நம்ம அர்ப்பணிக்கணுங்கிற அவசியம் இல்லை. யாரால எவ்வளவு செய்ய முடியுமோ அதை அன்போடையும் பக்தியோடையும் அர்ப்பணம் பண்ணாலே பகவான் அதை ஏத்துக்கிறாங்க. ஏன்னா அதை அவங்க கையால் எடுத்து வாயில ருசி பார்க்க போறது இல்ல, கண்ணாலே சுகிச்சுக்க போறாங்க. நம்ம எது நம்ம படைக்கணும்னாலும் அதுக்கு நமக்கு என்ன தேவை அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் மேல நமக்கு ஒரு அன்பும் அப்புறம் நமக்கு அவங்க மேல ஒரு பக்தியும் தேவை. அந்த லவ் அண்ட் டிவோஷனோட நீங்க எதை கொடுத்தீங்கன்னாலும் பகவான் வாங்கிக்கிறாங்களாம். அதுக்கான எக்ஸாம்பிள்ஸ் தான் சொல்லியிருக்கிறாங்க. ஒரு இலையோ பூவோ பழமோ நீரோ, அந்த 4 பத்திரம் புஷ்பம் பழம் தோயம், இது 4ல எதை ஒண்ணு நீங்க சமர்ப்பணம் பண்ணீங்கனாலும் கூட பகவான் அதை ஏத்துக்கிறாங்க. இந்த வாழைப்பழத்தோலை உண்ட பரந்தாம் விதுரர் விதுரரோட மனைவி ஒரு நாள் விதுரர் பகவான் கிருஷ்ணரை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறாங்க. அதை வந்தோடனே அவங்களுக்கு விதுரரோட மனைவிக்கு ஒண்ணுமே புரியல. 2 பேரும் கிருஷ்ண பக்தர்கள். விதுரரும் சரி உங்களோட மனைவியும் சரி கிருஷ்ணன் மேல அவ்வளவு அபரிவிதமான பக்தி செலுத்தக்கூடியவங்க, அன்பு உள்ளவங்க. அவங்க என்ன செய்யறாங்க, அவங்களுக்கு ஏதாவது பிரசாதம் கொடு அப்படின்னு சொல்லிட்டு விதுரர் போன விட்டு விதுரரோட மனைவி என்ன செய்யறாங்க, வாழைப்பழம் எடுத்துட்டு வராங்க. எடுத்துட்டு வந்துட்டு பகவானை பார்த்துக்கிட்டே அவங்க மேல இருக்கிற அந்த அன்போடையும் அந்த வாஞ்சையோட பாக்குறதுன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி பார்த்துட்டு பகவானுக்கு என்ன பண்ண பழத்தை உரிச்சு சமர்ப்பணம் பண்றாங்க. ஓகேவா? நம்மளா இருந்தா வந்தவங்களுக்கு என்ன செய்வோம், தட்டுல வச்சு எடுத்துக்கங்க, ஓகேவா? ஆனா அவங்க என்ன செய்யறாங்க, அதை கையால உரிச்சு கொடுக்குறாங்க. பட் அவங்க பகவானையே அவங்க நினைச்சிட்டு இருக்கிறதுனால அவங்களோட எண்ணம் பூரா அந்த லைஃப் பகவான் மேலே இருக்கிறதுனால என்ன ஆயிடுது, என்ன செய்யறோம் எதை கீழே போடுறோம் தெரியாம பழத்தை பூரா கீழே போட்டு தோலை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. பகவானுக்கு அது தெரியாமையா போச்சு, இருந்தாலும் அது அன்போட அர்ப்பணிக்கப்படுது அப்படின்னு அந்த தோலை அவங்க சாப்பிடுறாங்க. வாழைப்பழத்தோலை உண்ட பரந்தாமன், ஓகேவா? பகவானோட அந்த நம்ம கொடுக்கக்கூடிய அந்த அன்புக்கும் டிவோஷனுக்கும் பகவானோட ரெசிப்ரோகேஷன்ங்கிறது எந்த அளவுக்கு இருக்குன்னு பாத்துக்கோங்க. அந்த அளவுக்கு நம்மளும் என்ன செய்யணும் அப்படின்னா பகவானுக்கு எதையும் தூய மனசோட அர்ப்பணம் பண்ணணும். நீ எதையெல்லாம் செய்கின்றாயோ, இதுதான் அடுத்த ஸ்லோகால வருது, இது வெரி இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. குந்தியின் மகனே, எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ அதனை எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக. எல்லாத்தையுமே என்ன செஞ்சிரு, எனக்கு அர்ப்பணம் பண்ணிடு. யூ ஜஸ்ட் ஆஃபர் தெம் டு மீ. எனக்கு நீ கொடுத்துட்டீங்கன்னா உனக்கு மிக சிறந்த நல்ல பலன்களை நான் கொடுப்பேன் அப்படின்னு பகவான் சொல்றாங்க. 29 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நான் யாரிடமும் பொறாமை கொள்வதோ பாரபட்சம் காட்டுவதோ இல்லை. இது முன்னாடியே சொல்லியிருக்கேன். ஏன்னா பகவான் மேல நம்ம எல்லாம் தான் என்ன பண்றோம் அப்படின்னா, அதாவது நம்ம இல்ல, அபக்தர்கள், ஓகேவா? பக்தன் அல்லாதவர்கள் பகவான் மேல பொறாமை கொண்டவர்களா இருக்கிறாங்க. ஆனா பகவானுக்கு என்ன அந்த நேச்சர் இல்ல, அந்த எனிமிட்டி இல்ல, ஓகேவா? அவங்களுக்கு அந்த ஜெலசினஸ் இல்ல. யாரிடமும் பொறாமை கொள்வதோ பாரபட்சம் கட்டுவதோ இல்லை. ஒரு மழை ஒண்ணு பெய்யுது, மழை என்ன பண்ணுது, ஆஹா இவன் நல்லவன், இந்த இடத்துல விதைச்சிருக்கிறான், இவனோட வயல் மட்டும் பெய்வோம், அவன் கெட்டவன், அவன் என்ன செய்யறான், கொஞ்சம் வயலை மத்தவங்களோட இடத்தெல்லாம் அவன் என்க்ரோச் பண்ணி போட்டுருக்கான், சோ அவனோட வயல என்ன பண்ணக்கூடாது, மழை பெய்யக்கூடாதுன்னு மழை என்ன பண்ணுது, பாரபட்சம் காட்டுதான் இல்லை. அதே மாதிரிதான் பகவான் சிமிலரா பகவான் என்ன செய்யறாங்க, ஒரு பாறை மேல மழை பெய்யுது, ஓஷன் மேலேயும் மழை பெய்யுது, தேவையான இடத்துலயும் மழை பெய்யற மாதிரி பகவான் என்ன செய்யறாங்க, நல்லவங்களுக்கும் அந்த அருளை கொடுக்குறாங்க, தீயோர்களுக்கும் அந்த அருளை கொடுக்குறாங்க. இங்க இருக்கக்கூடிய பௌதிக உலகத்துல இருக்கக்கூடிய அத்தனை சுகதுக்கங்களும் எல்லாருக்கும் காமனாவே இருக்குது. சரியா? ஃபுட்டுங்கிறது நமக்கு மட்டும் கிடைச்சிட்டு கெட்ட மத்தவனுக்கு எல்லாமே போகுது, பகவான் அவங்களுக்கும் பிரிச்சுதான் கொடுக்குறாங்க. ஏன் அப்படின்னா அவங்க எல்லாருக்குமே ஈக்குவல் டு ஆல். ஆயினும் பக்தியுடன் எனக்கு அன்பு தொண்டு புரிபவன் யாராயினும் அவன் எனக்கு நண்பன். ஒரு அம்மாவுக்கு 10 குழந்தைங்க இருக்கு, ஒரு குழந்தை மேல கொஞ்சம் அதிகமான பற்று இருக்கும். ஏன் அப்படின்னா அது அம்மான்னு அம்மாவே பின்னாடி சுத்தி சுத்தி வரும், எதா இருந்தாலும் அம்மாட்ட கேட்டுட்டு செய்யும். சரியா? மத்ததெல்லாம் தானாவே செஞ்சுட்டு இருக்கோம். இந்த ஒரு குழந்தை மட்டும் எவ்வளவு பெரிய பையனா இருந்தாலும் கூட என்ன செய்யும் அப்படின்னா அம்மா மேல ஒரு அன்பீத அன்புங்கிறது எப்பவுமே இருக்கு, அந்த அட்டாச்மெண்ட் அதுக்கு அதிகமாவே இருக்கும். அப்படி இருக்கவங்களுக்கு என்ன அப்படின்னா பகவானும் அதே மாதிரி அவங்களுக்கு பிரியமானவர். அவன் என்னில் இருக்கிறான், நானும் அவனுக்கு நண்பனாகிறேன். பகவான் அதுதான் அந்த அஷூரன்ஸ் தான் கொடுக்குறாங்க. நீ என்னை நம்பி வந்துடுறியா, என் மேல நீ பொறாம கொள்ளாம இருக்கியா, உனக்கு நான் என்ன பண்றேன் அப்படின்னா உன்னுடைய சரண்டர் லெவலுக்கு ஏத்த மாதிரி நான் உனக்கு பதிலுக்கு என்னுடைய விஷயங்களை நான் உனக்கு திருப்பி தரேன். அவன் எனக்கு நண்பனா இருக்கிற மாதிரி நான் உனக்கு சிறந்த நண்பனா இருப்பேன் அப்படின்னு பகவான் 30 மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஒருவன் மிகவும் மோசமான செயலை செய்தாலும் அவன் பக்தி தொண்டில் பிறழாது ஈடுபட்டிருந்தால் அவனை சாதுவாக கருத வேண்டும். ஏனெனில் அவன் தனது
தீர்மானத்தில் திடமாக உள்ளான். பல தடவை நம்ம கிளாஸ்ல பார்த்திருக்கோம். என்ன அப்படின்னா, அவன் வந்து கல்ச்சர்டா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அவன் வேத விற்பனரா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அவன் சிறந்த அந்தன குலத்துல பிறந்தவனா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. பட் அவன் என்ன பண்ணியிருக்கணும்? பக்தனா இருக்கணும். அவன் பண்ணக்கூடிய எல்லாம் டிவோஷனல் சர்வீஸா இருந்தது அப்படின்னா, அவன் யாரு அப்படின்னா சாது. ஓகேவா? ஏன் அப்படின்னா அவன் தான் என்ன அப்படின்னா பகவானை நெருங்கக்கூடியவன். அவன் தன்னுடைய தீர்மானத்துல உறுதியா இருக்கிறான். பகவானை நம்ம நெருங்கணும், அவரோட பரமதலத்தை அடையணும் அப்படிங்கிற ஒரு இந்த விஷயத்துல அந்த கோலை அச்சீவ் பண்ணணுங்கிற தீர்மானமா இருக்கிறதுனால அவன் இந்த மாதிரி சில காரியங்கள் தவறா செய்தா கூட அதை என்ன செய்யக்கூடாது, நம்ம பெருசா எடுத்துக்கூடாது. அதுக்காக பக்தனா இருக்கிறவன் எல்லா தப்பையும் செய்யலாமா அப்படின்னா செய்யக்கூடாது, செய்ய மாட்டாங்க பொதுவா. ஆனா அந்த பக்தி அப்படி அந்த ஒரு நிலையை ரீச் பண்ற வரைக்கும் அவன் சில தப்புகள் எல்லாம் செஞ்சாலும் கூட என்ன செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவன் நம்ம பனிஷ் பண்ணக்கூடாது, அவனை சாதுவாக கருதணும். ஜகாய் மதாய் அவங்க 2 பேரும் அவ்வளவு பிரச்சனைகள் பண்ணாங்க. நித்யானந்த பிரபுவும் இவங்க சைத்தன்ய மகாபிரபுவும் வரும்போது சைத்தன்ய மகாபிரபுவும் என்ன செய்யறாங்க, நீ திருப்பி அடிச்சுன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க அவங்க. ஆனா நித்யானந்த பிரபு அவங்களை மன்னிச்சு அவங்களுக்கு வந்து பகவானோட பத்தின அந்த இதெல்லாம் அவங்களோட ஸ்பெஷல் குவாலிட்டிஸ் எல்லாத்தையும் எடுத்து சொல்லி அவங்களை மன்னிச்சு அனுப்பி விடுறாங்க. ஓகேவா? சோ பகவானே வேணாம்னு சொன்னாலும் கூட பகவானுடைய தொண்டன் என்ன செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்தவங்களை என்னவா கருதுறாங்க அப்படின்னா சாதுக்களா தான் கருதுறாங்க. ஏன்னா அவங்க தன்னுடைய நிலை தெரியாம இருக்கிறாங்க. அந்த ஆன்மீக ஞானம் பெறாததுனால அவங்களோட செயல்பாடுகள் அப்படி இருக்கு. அவங்களுக்கு நம்ம டீச் பண்ணி அவங்கள ஒரு வழிக்கு கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா அவங்களும் என்ன செஞ்சிருவாங்க, இந்த பக்தி பாதையில தன்னை நிலைநிறுத்திப்பாங்க. ஓகேவா? ஒரு தொண்டனுக்கும் ஒரு ஒரு பக்தனுக்கும் ஒரு பகவானுக்குமான ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்குன்னா, ஒரு பக்தன் அப்படிங்கிறவங்க வந்து தனிப்பட்ட முறையில பார்த்தா ஒரு தங்கம் மாதிரி இருப்பான். பகவான் வந்து வைரம். ஓகேவா? வைரத்தை கொண்டு வந்து தங்கத்துல பதிச்சு மோதிரம் பண்ணி போட்டீங்கன்னா எப்படியும் ஒரு பிரகாசமா இருக்கும், பார்க்கவே எவ்வளவு ஜொலிப்பா இருக்கும், பார்க்கவே எவ்வளவு ஒரு நல்ல ஒரு அட்ராக்டிவா இருக்கும். அப்ப என்ன ஆகுது அப்படின்னா ரெண்டும் ஒன்னோட ஒண்ணு மிங்கிள் ஆகுது, ரெண்டும் ஒன்னோட ஒண்ணு மிக்ஸ்அப் ஆகுது. ஒரு பக்தனும் அப்புறம் பகவானும் ஒன்னா சேரும் போது என்ன ஆகுது அப்படின்னா அதோட பிரகாசம்ங்கிறது அதோட இன்பம்ங்கிறது தனியானது, அலாதியானது. அதுக்குதான் நம்ம மெனக்கடணும். மத்தஜி 31 ஹரே கிருஷ்ணா. அவன் வெகு விரைவில் தர்மாத்மமாகி நித்தியமான அமைதியை அடைகின்றான். அது வரைக்கும் அவன் என்ன தீய செயல்கள் இருந்தாலும் கூட அவனுக்கு என்ன நடக்குது அப்படின்னா, இந்த மாதிரி சாது சங்கோட சேர்ந்தா அவனை சாது நம்ம கன்சிடர் பண்ணி என்ன செய்யறோம், அவனுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் சொல்லி கொடுத்துட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த ஆத்மா என்ன பண்ணுது, பியூரிஃபை ஆயிடுது. ஓகேவா? நம்மளோட ஆத்மாவை கிளென்ஸ் பண்ணணும் அப்படின்னாலே ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா நாம ஜபம் பண்றதுதான். சரியா? சோ தர்மாத்மாவாக்கி நித்தியமான அமைதியை அடைகின்றான். இதுல ஆஞ்சநேயர் வந்து என்ன செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு அவ்வளோ ஒரு கோபத்துல என்ன பண்ணாங்க, லங்கையே ஃபயர் பண்ணி விட்டுட்டாங்க. ஆனாலும் கூட அவங்க மனசுல ஈரம் ஒரு இடம் இருந்ததுனால அவங்க என்ன செய்யறாங்க, சீதை இருக்கக்கூடிய அசோகவனம் எரியாம இருக்குதா அப்படிங்கிறதுக்காக போய் பார்த்துட்டு வராங்க. அந்த ஒரு இடத்த தவிர பாக்கி எல்லா ஸ்ரீலங்கா ஃபுல்லா அவங்க என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா ஃபயர் பண்ணிட்டு வந்துடுறாங்க. அவங்க செஞ்சது என்ன அப்படின்னா ஒரு தீய செயல், நல்ல செயல் அல்ல. ஆனா அவங்க என்ன செய்யறாங்க, அத பகவானோட சேமத்துக்காக பண்றாங்க. அது ஒரு குட் கர்மா. ஓகேவா? அது வந்து ஒரு நல்ல விஷயம். ஆனா அது வந்து அந்த லங்கை எரிச்சதுங்கிற ஒரு தீய செயல்னாலும் கூட அவங்க யாருக்காக பண்றாங்க அப்படின்னா பகவான் சேவையில இருந்து அவங்க செய்யறாங்க. சோ குந்தியின் மகனே, எனது பக்தன் என்றும் அழிவதில்லை என்பதை தைரியமாக அறிவிப்பாயாக. பகவானுடைய பக்தங்கிறவங்களுக்கு வந்து எந்த விதமான கஷ்டங்கள் வந்தாலும் பகவானே நேரடியா வந்து அவங்களை ரட்சிப்பாங்க அப்படிங்கிறது நிச்சயமா மத்தவங்களுக்கு எடுத்துரை அப்படின்னு அர்ஜுனன் கிட்ட பகவான் சொல்றாங்க. தைரியமாக அறிவிப்பாயாக. இப்ப இதுல வந்து இந்த தூண்ல இருக்கிறாரா அப்படின்னு கேட்டு என்ன பண்றாங்க, பிரகலாதன் கிட்ட கேட்கும் போது தூண்ல பொழந்துட்டு நரசிம்ம பகவான் வெளியில வராங்க. அவங்க தோற்றம் அப்படிங்கிறது அவ்வளவு உக்கிரமான தோற்றமா இருக்குது. அப்புறம் ஹிரண்யகசிபு கில் பண்ண உடனே கூட அவங்களால என்ன செய்ய முடியல, சாந்தம் அடைய முடியல. அவ்வளவு டெமிகாட்ஸ் வந்து பிரார்த்தனை பண்றாங்க, எல்லா தேவர்களும் வந்து பிரார்த்தனை பண்றாங்க. எல்லாரோட பிரார்த்தனைகளுக்கும் செவிமடுக்காம அவங்களோட உக்கிரம் தனியாம இருக்குது. சோ எல்லாரும் சேர்ந்து என்ன செய்யறாங்க, பிரகலாத் மகாராஜாவை தான் போய் நீ உன்னுடைய பிரார்த்தனைகளை வைக்கிறது மூலமா அவங்களை கூல் பண்ணுன்னு சொல்றாங்க. ஆட்டோமேட்டிக்கா பக்தன் போய் உங்களுடைய பிரார்த்தனைகள் வைக்கிறது மூலமா பகவான் என்ன ஆயிடுறாங்க அப்படின்னா கூல் ஆயிடுறாங்க. ஏன்னா அந்த வார்த்தைகளை அவங்க செவிமடுக்கிறாங்க. சோ அந்த மாதிரி தர்மாத்மா ஒரு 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 ஆத்மா வந்து தர்மாத்மாவை ஆணிச்சு அப்படின்னா அது செய்யக்கூடிய எந்த செயல்களுமே எதுக்கு எதை வந்து மேட்ச் பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானோட அவங்களோட செயல்களோட மேட்ச் ஆகும். அதாவது பக்தி தொண்டு அப்படின்னு சொல்லிடலாம் அது. சோ பக்தி தொண்டு செய்யக்கூடிய எந்த ஒரு பக்தனா இருந்தாலும் அந்த பகவான் வந்து அவங்களுடைய எந்த ஒரு கஷ்டத்திலையும் அவங்கள ரட்சணை பண்றதுக்காக அவங்க வந்துருவாங்க. இது பிரகலாத் மகாராஜோட ஸ்டோரியில நமக்கு தெரியுது. 32 methods. ஹரே கிருஷ்ணா.
பிதாவின் மகனே, பெண்கள், வைஷ்யர்கள், சூத்திரர்கள் என கீழ்குலத்தை சேர்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் என்னிடம் சரணடைகள் பரமகதியை அடைய முடியும். அப்ப அந்த பகவத்கீதை பேசப்பட்ட டயத்துல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க எல்லாரும் அப்படின்னா அந்த ஒரு லெவல்ல வைக்கப்பட்டிருந்தாங்க. ஓகேவா? சோ அவங்க யாரா இருந்தாலும், ஞானி அப்படிங்கிறவங்க கூட இல்ல, இவ்வளவு ஞானத்தை பகவான் சொல்லி கொடுக்குற இத்தனை ஞானம், செகண்ட் சாப்டர்ல சொன்ன கொடுத்த ஆன்மீக ஞானம், 7 and 8 சாப்டர்ல சொல்லக்கூடிய அந்த மிக ரகசியமான அறிவு, இப்ப இந்த சாப்டர்ல சொல்லி இருக்கக்கூடிய மிக மிக ரகசியமான அறிவு, இது எதுவுமே தெரியாதவங்களா இருந்தாலும் கூட என்ன ஒண்ணே ஒண்ணு பண்ணியிருந்தா போதும், சரண்டரா இருந்தா போதும், அவங்க என்ன செய்ய முடியும், பகவானோட பரமகதியை அடைய முடியும். அதனால நீ மட்டும் இல்லை, உன்ன மாதிரியான இந்த ஞானம் படைச்சவங்க மட்டும் இல்ல, மத்தவங்க எல்லாரும் கீழ்குலத்தை சார்ந்தவர்கள் கூட என்ன செய்ய முடியும், என்னுடைய பரமகதியை அடைய முடியும் அப்படின்னு பகவான் எகைன் அஷூரன்ஸ் பண்றாங்க. மாதாஜி 34 லாஸ்ட் ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. உனது மனதை எப்போதும் என்னை பற்றி சிந்திப்பதில் ஈடுபடுத்தி வழிமுறை சொல்லி கொடுக்குறாங்க. எப்படி, அதாவது உன்னதமான அந்த அந்த ஞானம் நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா நம்ம எப்படி அந்த உன்னதமான இன்பத்தை அனுபவிக்கிறதுக்கு பகவான்கிட்ட அந்த சரண்டர் பண்ணிக்கிறதுக்கு என்ன வழி, அந்த ஃபார்முலா தெரியணும்னு எனக்கு. அதுக்கு பகவான் சொல்ல, மண்மனா பக்தோ, எப்போதும் என்னை பற்றி சிந்திப்பதில் உன்னுடைய மனதை ஈடுபடுத்து. அப்படி பண்ணணும்னா நம்மளோட மனசை கம்ப்ளீட்டா நம்ம பகவான் கிட்ட நம்ம கொண்டு போயிட்டோம் அப்படின்னா என்ன ஆகும், நம்ம பகவானுக்கு பக்தன் ஆயிடுவோம். அப்புறம் நம்ம என்ன செய்வோம், நம்ம ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு வந்தனைகள் செய்ய ஆரம்பிப்போம். ஓகேவா? அந்த டிவோஷன் சர்வீஸ்ல 9 கைண்ட்ஸ் ஆஃப் டிவோஷன் சர்வீஸ் ஏதோ ஒரு சர்வீஸ் நம்ம பண்ணிக்கிட்டே இருப்போம். அது மூலமா அவங்கள வழிபடுவோம். இவ்வாறாக என்னில் முழுமையாக லயித்து நிச்சயமாக நீ என்னிடமே வருவாய். இந்த ஃபார்முலா ஃபாலோ பண்ணி நம்ம போனோம் அப்படின்னா நமக்கும் நிச்சயமான பரமகதி அப்படிங்கிறது உண்டு. இது அத்தியாயத்தின் சுருக்கம். நம்ம ஏற்கனவே பார்த்ததுதான் இது. ஹரே கிருஷ்ணா. வாஞ்சாகல்ப தருபஷ்ய கிருப சிந்துபே வச்ச பதிதானாம் பவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசதி கௌர பக்தவృంద. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஸ்ரீ பிரபுபாதா கி ஜெய். அனந்த கோடி வைஷ்ணவேஸ் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.